Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. Yes, Hare Krishna. Hare Krishna மாதாஜி. என்ன எடுத்து நெட் போயிடுதா உங்களோட? நான் சொல்லினே இருந்தேன் மாதாஜி, உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லினே இருந்தேன் நானு. நீங்க நிறைய வாய்ஸ் கேட்கல, அதனாலதான் சரி நான் கம்ப்ளீட் பண்ணேன். அப்புறமா பார்த்தா ஆரம்பிச்சிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் நிறுத்திட்டேன். உங்களோட சத்தம் கேட்கவே வந்துட்டேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா லீலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போட்டுட்டு வில் ஸ்டார்ட். ஓகே, நான் லாஸ்ட் டைமே போட்டு நான் நினைவில்லை, போடவே இல்லை. பார்த்தா லாஸ்ட் டைம் போடவே இல்லை. ஜஸ்ட் ஷேர் அப்புறம் நான் மறந்து போயிடும். போன டைம் போடல. பாமினி மாதாஜி வரல போன டைம். லீலாவதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருத்துஜா மாதாஜி வரல. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கண்ணம்மா மாதாஜி வந்தாங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. பத்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போன வாரம் வரல இல்லையா நீங்க? போன வாரம் ஏகாதசி எப்போ வரலைங்க மாதாஜி? இல்ல நான் இந்த மண்டே அன்னைக்கு ஏகாதசி இருக்குல்ல, மண்டே அன்னைக்கு வந்தீங்க இல்லையா? மண்டே வந்த மாதாஜி, லாஸ்ட் வெட்னஸ்டே தான் மாதாஜி வந்தேன். ஆமா அதான் அன்னைக்கு தான் ஆப்சன்ட் போட்டிருக்கேன். பாமினி மாதாஜி மாத்திரம் போன வாரம் வரல. கரெக்ட். இப்ப இன்னைக்கு எடுத்து விடுறேன். பாமினி மாதாஜி பிரசன்ட் மாதாஜி. இன்னைக்கு பிரசன்ட். போன வாரம் வரலையே நீங்க? முந்தானேத்து இல்ல மாதாஜி, இல்ல லாஸ்ட் வீக். சாரி. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி காணோம். சிந்துஜா மாதாஜி அன்னைக்கு வந்தாங்க. சிந்துஜா மாதாஜி, சுகந்தாதேவி, கண்ணம்மா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, பத்மா மாதாஜி. 4 பேர். இங்க 4 பேர்ல இப்ப 3 பேர் தான் இருக்கா. பாமினி மாதாஜி, லீலாவதி மாதாஜி, யாரோட எக்ஸ்ட்ரா போட்டேன். ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி, பத்மா மாதாஜி. பத்மா மாதாஜி வரலையா? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வரவே இல்லை, நான் போட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம வந்து பிரணத்தில இருந்து ஆரம்பிக்கலாம். பாமினி மாதாஜி மியூட் பண்றீங்களா? சத்தம் கேட்கணும் பின்னாடி, நீங்க பேசுறது அந்த சத்தம் கேட்கணும். பிரணத்தி. பிரணத்தி. ஹரே கிருஷ்ணா. யார் எடுக்க போற? லாஸ்ட் யார் எடுத்தானே தெரியல. லாஸ்ட் டைம் ஐ திங்க் லீலாவதி மாதாஜி தான் எடுத்தான்னு நினைக்கிறேன். இல்லையா மாதாஜி? மாதாஜி நான் தான் மாதாஜி எடுத்தேன் போன டைம். யாருமா யாரு கூப்பிடுறமா? என்ன கூப்பிடுறா போல இருக்கு. பாட்டி. எங்க பேரன் பாட்டி, எங்க சில்லி வந்து கூப்பிடுதீங்க பக்கத்துல உட்காந்துன்னு. ஓகே பாமினி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம். அப்ப நீங்க எடுங்க பிரணத்தி. என்ன படிக்குமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தருண் கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணிட்டு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானசன ஷலாக்கய
सशुर्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरोः गिरपद कमलं श्रीकुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथविदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनं सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादन सह गण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते कंचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विश्वभानुसुरे देवी नमामि हरिप्रिये पांचकल्पतरुभ्य च कृपसिन्धुभ्य एव च पद्मभावनेयो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मणे देवाय गो ब्रह्मण विदाय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम सुताय कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरकृष्ण नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय तथालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। मुगं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दमातुं श्री चैतन्य ईश्वरम्। नम पंकज नाभाय नम पंकज मालिनी नम पंकज नेत्राय नमस्ते पंकजंग्रये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायण नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो उदरेय जानतं स्वकरः कृष्णः पुण्यश्रवण कीर्तनः स्तोत्रय स्तोत्रः अभद्राणि विदुनोति सदाम् नष्टप्रेषु नित्यं भागवत सेवाय भगवती उत्तम श्लोक भक्ति प्रवधि नैष्टिकी पंचतत्वादकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्तयाख्यं नमामि नतसत्सत्यम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधार श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्णा। यस நம்ம வந்து ஈஷோபனிஷத் போயிடலாம். आरती हरे कृष्ण हरे कृष्ण 1 मिनट ஐயோ கிளிக் பண்ணிட்டேனே அதான் இங்க இருக்கு. ஹரே கிருஷ்ணா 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 சரி எல்லாருமே படிக்கலாம்னா மிஸ் ஒருத்தர் அப்படி படிக்கலாம். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பாமனி மாதாஜி, லீலாவதி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படி. பாமனி மாதாஜி हरे படிக்கிறேன். कृष्ण माता जी हरे कृष्ण माता जी। ओम पूर्णमदः हरे पूर्णम् इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एव अवशिष्यते। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. ओम पूर्णमदः पूर्णम् इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते. हरे कृष्ण. श्रीदेवी माताजी.
படிங்க நல்லா மாதாஜி. படிக்கணும். மாதாஜி. ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் ம். பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படி. ஓம் பூர்ணம் அதः பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூர்ணமானவர், அவர் பரிபூர்ணமானவர் என்பது. எல்லாரும் மியூட்ல இருக்கலாம். ரொம்ப இன்னும் பின்னாடி சத்தம் கேட்டுட்டே இருக்கேன். மியூட் பண்ணிட்டேன். ஸ்ரீதேவி மாதாஜி மியூட் பண்ணேன். முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூரணமானவர், அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமான முறையில் பூரணமாக உள்ளன. பரிபூரணத்திடமிருந்து என்னவெல்லாம் உருவாகின்றதோ அதுவும் தன்னில் பூர்ணமானதே. அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூர்ண அங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் எஞ்சி இருப்பது என்னது? அவர் பூர்ணமாகவே எஞ்சி இருக்கிறார். அவர்கிட்ட இன்னும் ஒரு குறைவு வராது. எஸ், அடுத்தது போறோம். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். படி பாமினி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ईशावास्यं विदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन भुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்கோ. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகதாம் ஜகத் தேன திக்தேன புஞ்சீதா மா கிருதः கஸ்ய சித்வினம். தனம். ஹரே கிருஷ்ண. ஸ்வித்தனம். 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 ஸ்ரீலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி வந்துட்டேன். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்சத்தில் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல என்ன மீனிங்? பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன என அனைத்து முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இஸ் ஒன்லி மெயின்டைனிங் எவ்ரிதிங். எல்லாம் அவர் மூலமா வந்ததுனால அவரோட கட்டுப்பாட்டுல இருக்க எல்லாம் அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும், தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள கூடாது. So only our property we should use. நெக்ஸ்ட் என்ன? அது வந்து ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்னது செய்யுளா என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்கு? குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜீவிஷே தம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. கர்மாவை பத்தி பேசுறாங்க. பாமினி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜீஜீவிஷேத்ஸதம் சமஹ ஏவம் த்வயி ஞான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कुर्वन् एवेह कर्माणि जिजीविषे च दं समाः एवं त्वयि नान्यते तोस्ति न कर्म लिप्यते नरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி. குர்வண்ணன் ஏவ கே கர்மாணி குர்வன் ஏவேஹ குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜீவிஷ சதம் சமஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ண. குர்வன் ஏஹ கர்மாணி ஜிஜீவிஷே சதம் சமா ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுதந்திர தேவி மாதாஜி படிக்க முடியுமா? இப்போ செட்டில் ஆயிட்டீங்களா? படிக்க முடியும் மாதாஜி. படிங்க.
மாதாஜி இப்பதான் வந்து எது படிக்கணும் மாதாஜி? ரெண்டாவது அதான் செட்டில் ஆயிட்டீங்களா கேட்டேன், இல்லாட்டா அடுத்த இதுல படிக்கும். இல்ல செட்ல. குர்வண்ண ஏவேக கர்மாணி ஜிஜீவிஷேச்சதம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால், எந்த வழியில்? ஃபர்ஸ்ட் ஸ்லோகா என்ன ஸ்லோகா? ஃபர்ஸ்ட் ஸ்லோகால என்ன கொடுத்திருந்தது? தன்னுடைய பங்கை மாத்திரம் எடுத்துண்டு அது மாத்திரம் நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். எனக்குன்னு என்ன பங்கு உண்டு, சாப்பிடறதுக்குன்னு என்ன கொடுத்துருக்காங்க ஒரு ஹியூமன் பீயிங்க்கு, அது மாத்திரம் சாப்பிடணும். நம்ம ஹியூமன் பீயிங்க்கு என்னெல்லாம் யூஸ் பண்ண கொடுத்துருக்காங்களோ அவ்வளவுதான், எவ்வளவு நமக்குன்னு உண்டோ அது. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால், தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் படுத்துவதில்லை. இல்லாட்டா என்னாகும்? இந்த மாதிரி பண்ணாதான் அகர்ம லெவல்ல அவன் வேலை பண்றான்னு அர்த்தம். இல்லாட்டா நம்மளோட எல்லா கர்மாக்கும் ஒரு எதிர்வினை வந்துட்டே இருக்கும். எதர் பாவம் பண்ணா பாவ செயலோட எதிர்வினை வரும், புண்ணியம்னா புண்ணிய செயலோட எதிர்வினை வரும். ரெண்டுமே இல்லாம இருந்தாதான் மேலுக்கு போய் பகவான் இதுல போய் சேரலாம். சோ நம்ம வந்து அந்த மாதிரி வாழ்ந்தோம்னாக்கா நமக்கு கர்ம வினைகள் வராது, பந்தப்படுத்துவது இல்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. ஏன்னா இதுதான் அகர்மா பண்ணி தான் நமக்கு வந்து மேல போக முடியும். கர்மா பண்ணி அதோட அனுபவிச்சு திரும்பி விகர்மா பண்ணி அதை அனுபவிச்சு பண்ணிட்டே இருந்தா மேல போகவே முடியாது. வில் பி இந்த செயலிங் அங்கேயேதான் வரும். சோ அது போட்டிருக்குதுல. அப்புறம் மூணாவதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசாவிருதாக தாம்ஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. அசூர்யா, அசுரர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. சுரா அசுரா. படிங்க மாதாஜி, பாமணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசூரிய நாம தே லோக அந்தேன தமசாவிருத்தः ஸ்ருதத்தः தாம்ஸ்தே ப்ருத்யாபி கச்சந்தி ஏகே சாத்மஹ ஹனோ ஜனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசூர்யா நாம தே லோகா அந்தேன தமசாவிருதாக தாம்ஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏகேஷாத்மஹனோ ஜனாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி. அசூர்யா நாம தே லோகா அந்தேன தமசாவிருதாக தாம்ஸ்தே பிரேதாபிகச்சந்தி ஏகே சாத்மனஹனோ ஜனாஹ. சாத்மஹனோ ஜனாஹ. சாத்மஹனோ ஜனாஹ. அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசாவிருதா தாம்ஸ்தே பிரத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. சுதந்திர தேவி. அசூர்யா நாம தே லோகா அந்தேன தமசாவிருதாக தாம்ஸ்தே பிரேத்யாபி கச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும்னாக்கா அசுரத்தன்மையோட என்ன மாதிரி கெட்ட செயல் பண்ணினாலும் அவன் என்னது அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். அப்ப அதுல இருந்து நோ எஸ்கேபிசம். நம்மளோட ஒரு ஸ்கிரிப்சர் ஒரு இதுல சொல்றாங்க இல்லையா, பாவம் பண்ணிட்டியா வந்து இதுல போயிட்டு பாவ மன்னிப்பு கன்ஃபெஷன் பண்ணு, பாவம் எல்லாம் தீர்ந்து விடும். அதெல்லாம் நம்ம இதுல கிடையாது. நீ பாவம் பண்ணா அதை அனுபவிப்ப, புண்ணியம் பண்ணாலும் அனுபவிப்ப, ரெண்டுமே அனுபவிக்கிறதுக்கு தான் நம்மளோட இது. சோ அசுரத்தனமா வேலை பண்ணினான்னா கண்டிப்பா அவனுக்கு வந்து நரகலோகம்னா என்னது, கீழுள்ள அந்த அசுரர்கள் வாழும் உலகத்துல அவனுக்கு வந்து கண்டிப்பா அவன் வந்து அங்க பிறந்து நுழைய வேண்டும்னா என்னது, அங்க பிறவி எடுத்து அங்க உள்ள இதெல்லாம் to go through all the process. அப்புறம் எப்போ ஹியூமன் பீயிங் ஆகி திரும்பி. அதனால நம்ம வந்து ஹியூமன் பீயிங்கா இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பா இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. யாரு பார்த்தா இதெல்லாம் நிஜமா பொய்யானா, ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே நிஜம்தான். இதெல்லாம் ஸ்ருதி வாக்கியத்தோட பகவான் சொன்ன இதெல்லாம் ரிஷிகள் எழுதினது, பகவான் சொன்னதெல்லாம் தான் நம்ம இது என்னது வேதங்கள். சோ இதெல்லாம் வேதத்துல கொடுத்துருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த்ல என்ன கொடுத்துருக்கு பார்க்கலாம். அனேஜதேகம் மனசோ ஜவியோ நைனத்தேவா ஆப்னுவன் பூர்வமர்ஷத் தத்தாவதோ அன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி. படிங்க பாம்னி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாம்னி மாதாஜி மியூட்ல இருக்கேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. அனேஜத்யேகம் மனோசோ
जी जी जीवियो ஜவியோ जीवियो இல்ல மாதாஜி ஜவியோ जवियो नैनत्येव आप्नुवन् पूर्वमर्श तत्तावतो अन्यान् अत्येदिदिष्ट तस्मिन् अपो मादृश्व तदादि ரிஷ்வாததாதி. मादृश्व तदादि हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. अनेजतेगं मनसो जवीयो नैन देवा आप्नुवन् पूर्वम् अर्षत् तद्धावतो अन्यान् अत्येति दिष्टत् तस्मिन् अबो मादरिष्वा ददाति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி. नेजत्येकं मनसो जवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वम् अर्षत् तत्तावतो अन्यान् अत्येति दिष्टत् तस्मिन् अबो मादरिष्वा ददाति. ஓ வெரி நைஸ். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. अनेचेत् एकं मनसो जवियो नैनद्देव आप्नुवन् पूर्वम् हर्षत् तत्तदा तावदो अन्यान् तावदो अन्यान् एति दिष्टत् तस्मिन् अबो मादरिष्व तदादि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. एकं मनसो जवीयो नैनद्देव आप्नुवन् पूर्वमर्षत् तत्तावतो अन्यान् अत्येति तिष्ठत् तस्मिन् अबो मादरिष्वा तथाति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்தில் நிலை பெற்றுள்ள போதிலும் அவர் மனதை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர் தான். அநேஜதேக்கம் மனசு எவ்வளவு ஃபாஸ்டா நமக்கு போகுது இல்லையா? நீங்க ஜபம் பண்ணும்போது தெரியும். ஜபம் பண்ணும் நல்லா கான்சென்ட்ரேஷனோட பண்ணோம்னு உட்காருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ல நம்ம அறியாம எங்கேயோ லாய்டர் ஆகும். அப்ப என்னது அதே போல பகவான் என்னது அதை விட ஃபாஸ்டா, மனசை விட காற்றை விட ஃபாஸ்டா போறதுக்குள்ள இது இருக்கு, அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. சோ முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்தில் நிலை பெற்ற இங்க இருக்காரு, அவருடைய இருப்பிடம் கோலோக விருந்தாவனம். அங்க இருப்பிடத்தில் நிலை பெற்றுள்ள போதிலும் அவர் மனதை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்வதில் மற்றவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடியவர். சக்தி வாய்ந்த தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. ஓரிடத்தில் வீற்றிருந்தாலும் அவரை காற்றையும் மழையையும் வழங்குபவர்களை கட்டுப்படுத்துகிறார். அவரது சிறப்புகள் ஈடு இணையற்றவை. சோ பகவானுடைய சிறப்புகள் தான் இதை கொடுத்திருக்கு. எஸ்பெஷலி he can be anywhere. அவ்வளவு ஃபாஸ்டா எங்க வேணா அவர் போக முடியும். நமக்கு இமிடியேட்டா என்ன எக்ஸாம்பிள் வரணும்னாக்கா பிரகலாத் மகாராஜா. அவ அப்பா கேட்கிறா, தூண்ல இருக்கான பகவான் அப்படின்னா ஆமான்னு சொன்னா இமிடியேட்ல தூணை உடைக்கிறார், வந்துட்டார். சோ அவரை நினைச்ச மாத்திரத்துல நம்ம வீட்லயும் வருவார். நம்ம நைவேத்தியத்துக்குன்னு வச்சு பகவான் அப்படியே பிரார்த்தனை பண்ணா எந்த ஊர்ல எந்த காட்டுல இருந்தா எங்க இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் போவார். அதனால ஆனா மனசோட அவரை கூப்பிடணும், மனசோட அவரை வந்து பிரார்த்தனை பண்ணா. பிரார்த்தனைனா வேணும் இது வேணும் அது வேணும் அது இல்லை பிரார்த்தனை. அவருக்கு நம்ம தொண்டு செய்யறதுதான் பிரார்த்தனை. நம்ம வந்து இன்னும் நம்ம பண்றது போராது, இன்னும் நிறைய பண்ணணும், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, டூ மோர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது என்ன கண்டிப்பா ஏத்துப்பார். ஏன்னா காற்றை விட வேகமாக வரக்கூடியவர். அப்புறம் இது அதை விட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த ஸ்லோகம். தத் ஏ ஜதி தன்னை ஜதி தத் தூரே தத்வந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தது சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதஹ. வெளியிலும் இருக்கார் உள்ளேயும் இருக்கார் அப்படின்னு. பாமினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி பிஸியா? லீலாவதி மாதாஜி படிங்க. இதுலயும் வரல அதையும் வரல. அந்தரஸ்ய சர்வஸ்ய கிருஷ்ண மாதாஜி. உங்களோட நெட்டு சரியில்லையா என்ன? ஹரே கிருஷ்ணா. என்ன இருக்கு லாஸ்ட்ல வேர்ட்ஸ் எல்லாம் கேட்கல. அது சர்வஸ்யாஸ்ய ஒரு நிமிஷம் கேட்டது. சோ நீங்க ஏதோ பிஸியா இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா மாதாஜி ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன். யார் பேசுறா? ஜதி தன்னை ஜதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் கேட்கல சொன்னீங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன். திரும்பி படிங்க. நெட் அவங்களோட ப்ராப்ளம். ஓகே. பாமினி மாதாஜி இருக்கேடா? பாமினி மாதாஜி ஓகே. அடுத்தது படிங்க. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. யாருமே இல்லையா? இல்ல என்னோட நெட் தான் ப்ராப்ளமா?
படிக்கிறேன் மாதாஜி. தத் ஏஜதி தன்னை ஜெய்தி தத்ரேதே வந்திகே தத் அந்திரஸ்ய சர்வஸ்ய தத் உ சர்வஸ்யாஸ்ய பாக்ய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி சுகந்தி படிக்கிறேன். தத் ஏஜதி தன் நைஜதி தத் தாரே தத் வந்தி தூரே தூரே. ஆமாங்க மாதாஜி. தத் தூரே தத் வந்திகே தத் அந்தர் அஸ்ய சர்வஸ்ய தத் உ சர்வஸ்யாஸ்ய இருங்க மாதா கொஞ்சம் பாக்யதஹ. வெளியில இருக்கார். பாமினி மாதாஜி வந்துட்டேளா? படிக்கிறேன், எனக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமினி மாதாஜி படிங்க. तच्चेजति तन्नैजति तत्तूरो तत्पन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत्वु सर्वस्यास्य யார் हरे படிக்கணும்? कृष्ण ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கணும். இன்னும் பாக்கி ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுங்களா? நீ கேட்டது எத்தனை ஒரு வாட்டி படிங்களேன். படிங்க. தத்தே ஜதி தன்னை ஜதி தத்தூரே தத் வந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் உ சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதஹ. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டாளா? அவங்களுக்கு தண்ணி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். she must have gone down. Okay, ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன அர்த்தம்? இதான் நிறைய பேர் எப்படி வந்துட்டாங்க. என்ன மாதாஜி? ஸ்ரீதேவி மாதாஜி தத் ஏஜதி தன்னைஜதி தத்தூரே தத் வந்திகே தத் அந்தர் அஸ்ய சர்வஸ்ய தத்து சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதஹ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ண இந்த மாதாஜி. டைம் போட்டது, இந்த டேம் போட்டது இல்லையா? அப்போ நீங்க எல்லாருமே இந்த டேல பிஸி, எல்லாருமே இந்த டைம்ல பிஸினா என்னதான் பண்ணணும்? அப்ப எந்த டைம்ல வச்சுக்கணும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா ஸ்ரீதேவி மாதாஜிக்கு தண்ணி ப்ராப்ளம், இன்டர்நெட் ப்ராப்ளம், அப்புறம் என்ன எல்லாருக்குமே கொஞ்சம் அசௌரியமா இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? எனிவே ஹரி. இல்ல மாதாஜி, சொல்லும் போதெல்லாம் யாரோ கிராஸ் மத்தவங்களும் சொல்லிட்டு இருந்தா மாதாஜி. ஒரு இல்ல, தடவை இல்ல. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. கூப்பிட்டுட்டே இருந்தேனே நான் உங்களோட அப்படியா மாதாஜி? கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்போ சத்தம் வரல. சரி பிஸியா இருக்கேன், தண்ணி ஏதாவது வந்துருமா? உங்களுக்கு தண்ணி இல்ல ப்ராப்ளம் மாதாஜி. இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ம். அப்ப இதுல என்ன ஒரு தத் ஏஜதி தன்னை ஜதி என்ன சொல்றார்? முழுமுதற் கடவுள் நடக்கின்றார், ஆனால் நடப்பதில்லை. அப்படி ஏதாவது இருக்குமா? நம்ம பௌதிக உலகத்தை அந்த மாதிரி பார்க்க முடியுமா? நடக்கிறது தான் சொல்லுவோம், நடக்காதது நடக்கலைன்னு தான் சொல்லுவோம். ஆனா பகவான் எப்படி வேணா பண்ண முடியும் அவரால. முழுமுதற் கடவுள் நடக்கின்றார், ஆனால் நடப்பதில்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கின்றார், ஆயினும் அவர் மிக அருகிலும் இருக்கின்றார். அவர் எல்லாவற்றிற்கும் உள்ளும் இருக்கின்றார், இருந்தும் அவர் எல்லாவற்றிற்கும் வெளியும் இருக்கின்றார். அப்ப அவரை புரிஞ்சுக்கலான்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன் கடவுளை, பார்த்தேன் கடவுளை, இதெல்லாம் முடியாத காரியம் தான். ஏன்னா அவரை புரிஞ்சுக்கிறது ஆனால் பட்டு இது யோகிகள் ஞானிகள் அவ்வளவு கூட புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஒரு அனுமானத்தோட நமக்கு லைஃப்ல நடக்கிறத பார்த்தா எஸ் காட் இஸ் வித் மீ, அந்த மாதிரி என் கூட அவர் எனக்கு சப்போர்ட் பண்றார், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வேணா வருமே தவிர நான் கடவுளை பார்த்தேன், ஒரு லைட் பார்த்தேன், ஒரு லைட் ஃபார்ம்ல வந்தார், இந்த மாதிரிலாம் பண்றதெல்லாம் யாராவது சொன்னாலும் நம்ப கூடாது. ஸோ he cannot be understood so easily. ஓகே, அடுத்தது என்ன சொல்றது? யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன் ஏவானு பஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோ ந விஜுகுப்சதே. வாமினி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं ततो न विजुगुप्सते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. லீலாவதி மாதாஜி படிங்க. யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன் ஏவானுபஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானாம் ததோ ந விஜுகுப்சதே. சாத்மா நாம் சொல்லக்கூடாது, சாத்மானம். சர்வபூதேஷு சாத்மானம் ததோ ந விஜுகுப்சதே. விஜுகுப்சதே. ஹரே கிருஷ்ணா. எஸ். அடுத்தது ஸ்ரீதேவி மாதாஜி. यस्तु सर्वाणि भूतानि आत्मन्येवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं ततो न विजुगुप्सते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீலக்ஷ்மி. सर्वाणि भूतानि आत्मन् एवानुपश्यति
सर्वभूतेषु सात्मानं तदो न विजुगुप्स्यते. हरे कृष्ण माताजी. यस्तु सर्वाणि भूतानि आत्मन्येवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं तदो न विजुगुप्सते. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. பஷ்யதி அப்படின்னா என்னது? பார்க்கிறான். என்னது பார்க்கிறான்? எந்த எந்த அறிவோட பார்க்கறான்? எல்லாரோட இதயத்திலையும் கடவுள் இருக்கார். இந்த மாதிரி வந்து கரெக்டா யாரு பார்க்கறான்? அதை பத்தி சொல்லியிருக்கு. சோ எவனொருவன் எல்லா ஜீவன்களையும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களாக பார்த்து அனைவரையும் அவருடைய உறவில் முறையாக காண்கின்றானோ. உறவுனா என்னது? நம்மளாம் பகவானோட பசங்க. அப்ப யாரை பார்த்தாலும் நமக்கு அந்த ஒரு ஃபீல் வரணுமா? மனிதர்கள் மாத்திரம் இல்ல, மிருகம், புழு, பூச்சி எல்லாமே. சோ நமக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. இன்னொரு ஒரு லிவிங் பீயிங்க கில் பண்றதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. ஏன்னா பகவானுடைய குழந்தைகள் தான் நம்ம எல்லாருமே. சோ எல்லா உயிர் வாழிகளையும் எல்லா ஜீவன்களையும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களாக யார் பார்க்கிறானோ, பார்த்து அனைவரையும் அவருடைய உறவில் முறையாக காண்கின்றானோ, எல்லாவற்றிற்குள்ளும் அந்த முழுமுதற் கடவுளை காண்கின்றானோ. எல்லா ஹிருதயத்துல யாரெல்லாம் இருக்கா? ஆத்மா அண்ட் பரமாத்மா. அந்த மாதிரி எல்லாம், அது சின்ன புழு பூச்சியா இருந்தாலும் சரி, அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கும், பரமாத்மா இருக்கும். அந்த மாதிரி எண்ணத்தோட எல்லாம் அந்த கண்ணோட்டத்துல யாரு பாக்குறானோ அவன் ஒருபோதும் யாரையும் எதையும் வெறுப்பதில்லை. சோ he cannot hate anybody, he cannot fight with anybody. அவன் வந்து எல்லாரிடத்தும் சிநேகமா ஒரு சந்தோஷத்தோட இருப்பான். எஸ். இப்ப போன வாரம் என்ன முடிச்சோம்னா, போன முந்தானத்துக்கு கிளாஸ்ல यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूत् विजानतः तत्र को मोहः कः शोकः एकत्वम् अनुपश्यतः. मामनी माताजी. हरे कृष्ण माताजी. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूत् विजानतः तत्र को मोहः कः शोकः एकत्वम् अनुपश्यतः. हरे कृष्ण. हरे कृष्ण. लीलावती. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूद्विजानतः तत्र को मोहः कः शोकः एकत्वम् अनुपश्यतः. हरे यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूत् विजानतः तत्र को मोहः कः शोकः एतत्त्वम् अनुपश्यतः. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैव भूत् विजानतः तत्र को मोहः कः शोकः एकत्वम् अनुपश्यतः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूत् विजानतः तत्र को मोहः कः शोकः एकत्वम् अनुपश्यतः. இதுலயும் பஷ்யத்தக மேலையும் வந்திருக்க பஷ்யதி. பஷ்யத்தினா பார்க்கிறான், காண்கிறான். இங்கேயும் அது இருக்கு. என்னது காண்கிறான்? இப்போ அவன் இந்த மாதிரி எல்லாரோட உடல்லையும் பகவான் இருக்காரு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு உயிர் வாழியும் வந்து அவன் வந்து வெறுக்க மாட்டான். அப்படி சொல்லியாச்சு. இப்ப இதுல என்ன சொல்றாரு? எல்லா உயிர் வாழிகளையும் ஆன்மீக பொறிகளாக பகவானுடன் தன்மையில் ஒன்றுபட்டவர்களாக காண்பவன், விஷயங்களை உண்மையாக காண்பவன் ஆகிறான். அந்த மாதிரி இதோட கண்டினியூஷன் தான். அந்த மாதிரி பார்க்கிறவன் உண்மை என்ன உண்டோ அதுக்கு சரியா அது உண்மை உள்ளது உள்ளபடி அவன் வந்து காண்பவன் ஆகிறான். அவ்வாறு இருக்கையில் அவனுக்கு மயக்கம் என்றோ மோகம்னா என்னது? மயக்கம் நிலையிலையோ, தட் இஸ் கன்ஃபியூஷன். மெயினா மோகம்னாக்கா என்னது? ஒரு கன்ஃபியூஷன், எனக்கு தெரியல, ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அந்த மாதிரி இல்லாம கிளாரிட்டி, ரொம்ப கிளியரா இருக்கும் அவனோட தாட்ஸ் எல்லாம். சோ மயக்கம் என்றோ கவலை என்றோ என்ன இருக்க முடியும்? நல்லா கிளியரா அவன் புரிஞ்சுக்கிறவனுக்கு லைஃப்ல ஒரு கவலையும் இருக்காது. ஏதோ கன்ஃபியூஸ்ட்ல இருக்கேனா, எனக்கு என்ன நடக்கிறது தெரியல, ஃபியூச்சர்ல என்ன ஆகும், ஒரு ஆங்ஸைட்டி இல்ல, ஒரு கவலை இல்லை. ஒண்ணுன்னா பகவானை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான் அண்ட் பகவானை நம்புகிறான். நல்லா அவனோட பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்ததுனாக்கா பயமும் இருக்காது அவனுக்கு. ஸோ கவலையும் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம 8 பார்க்க போறோம். ஸோ இது படிக்க வேண்டாம் இல்லையா? 8 ஆமா 8 இன்னைக்கு பார்க்க போறோமே, அது இதுலயே பார்க்கலாம். ஓகே, சாரி, சாப்டருக்கே போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா குருவாயிருப்பா. எஸ். பாமினி மாதாஜி படிக்கிறா? हरे कृष्ण माताजी. படி. இது ஹெல்ப் வேணுமா உங்களுக்கு? பெருசா இருக்கும். நான் சொல்லி நீங்க பண்றீங்களா? ट्राई பண்றேன் माताजी. ட்ரை பண்றேனா? பண்ணுங்க.
சபர்யாகத் சுக்ரம் அகாயம் அவ்ரணம் அஸ்னாவி சுத்தம் அபாய வித்தம் அப்பாப வித்தம் அபாப வித்தம் கவிர் மனிஷு பரிபூஹ. இங்க மணி பண்ணல, அப்ப இதுவும் அதே தானே, மனிஷி. இது நீ சாரி மது கவிர் மனிஷி பரிபூஹ ஸ்வயம்பூர் ஸ்வயம்பூர் யதாதத் யதோ அர்த்தம் யதோ அர்த்தம் व्यददा शाश्वती சாஸ்வதி கொஞ்சம் இது வந்து லாங் மீட்டர். இந்த ஹோல் ஈஷோபனிஷத்துல இது ஒண்ணுதான் எங்களுக்கு நாங்க படிக்கும் போது இதுதான் லாஸ்ட் வரைக்கும் வராம எல்லாரும் வாயில அது போகும். அது வந்து உளறிண்டே இருப்போம், சரியா வரவே வராது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுவான். இது படிக்கும் போது யாத்தா தத்தியத்தோக்கு யதா யதான்னு தான் படிப்பான். நிறைய இந்த மாதிரி இந்த லாஸ்ட் லைன் எஸ்பெஷலி ஒரு சேர்ந்து படிக்கணும், அது வராது. அப்ப இது வந்து இந்த டஃபஸ்ட். ஆக்சுவலி ஈஸி, ஈஷோபனிஷதே ரொம்ப ஈஸி. ஆனாலும் இந்த 8வது ஸ்லோகம் கொஞ்சம் வாயில டங் ட்விஸ்டரா. எஸ், இப்ப படிங்க மாதாஜி, என்ன படிச்சிடலாம். இங்க பாமினி மாதாஜி படிங்க மாதாஜி, கண்டினியூ. அந்த நபர் பர்யாக உண்மையில் அறிய வேண்டும். சுக்ரம் சர்வ சக்தி பெற்றவர். அகாயம் சரீரமற்றவர். அவ்ரணம் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர். அஸ்னாவிரம் நரம்புகளற்றவர். சுத்தம் பரிசுத்தமானவர். அபாப வித்தம் களங்கமற்றவர். கவி எல்லாம் அறிந்தவர். மனிஷி தத்துவ அறிஞர். பரிபூஹ அனைவரிலும் தலை சிறந்தவர். ஸ்வயம்பு தன்னிறைவு பெற்றவர். யதார்த்தத் யத முறைப்படி. அர்த்தான் விருப்பங்கள். வேதாத் வழங்குகிறார். வஸ்வதிப்ய நினைவிற்கெட்டாத. சமபிய காலம். படிக்கும் அதற்கு நபர் சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவரும் நரம்புகளற்றவரும் பரிசுத்தமானவரும் களங்கமற்றவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ அறிஞரும் எல்லாருடைய விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தலை சிறந்தவருமான பரமபுருஷ பகவானை உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இதுல என்னது, இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது? அத்தகு நபர் எது, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா 2 ஸ்லோகம் இமிடியேட் இட் வாஸ் சேம். என்னது, எல்லாரோட உடல்லையும் பகவான் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறான். பகவான் தான் வந்து ஒரு அம்சம், பகவானுடைய அம்சமா எல்லா பிறவியும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிர் வழி இருக்குன்னு அந்த மாதிரி எண்ணத்தோட எல்லாம் பாக்குறவன் அத்தகு நபர். சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவரும் நரம்புகளற்றவரும் பரிசுத்தமானவரும் களங்கமற்றவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ அறிஞரும் எல்லாருடைய விருப்பங்களை நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தலை சிறந்தவருமான பரமபுருஷ பகவானுக்கு இவ்வளவு குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்லி உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். சோ பகவான் எப்படி புரிஞ்சுக்கிறான்? ஏதோ அரூபமா ஏதோ ஒரு சக்தி, நம்ம வந்து ஐக்கியமாயிடலாம், இந்த மாதிரி தப்பெண்ணம்லாம் இல்லாம கரெக்டா வந்து பகவான் அந்த மாதிரி அவன் வந்து இருக்கிறவன். எல்லாரோட உடல்லையும் பகவான் இருக்காரு, அந்த மாதிரி பார்க்கிறவன் எப்படி அவன் அந்த மாதிரி ஒரு நபர். இஸ் அ பர்சனல் ஃபார்ம். அவர் சரீரமற்றமா இருக்காருன்னா எஸ், அந்த மாதிரி இதுலயும் இருக்காரு. இப்ப நம்ம இந்த சன்னோட இது எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, என்னது பிரம்ம ஸ்டேஜ்லயும் இருக்காரு, சரீரமற்றவராகவும் இருக்கார், சரீரத்தோட ஒரு நபர் மாதிரியும் இருக்கார். சோ எல்லாம் அறிந்தவரும் இருக்கார். அவர் everything. இந்த 6 opulensல நாலேஜ், அவருக்கு வந்து அவ்வளவு நாலேஜ் இருக்கு. அண்ட் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து கிருஷ்ணர் தப்பு பண்ணினார் அப்படின்னு வரவே வராது. அது அவர் ஒண்ணு பண்ணினார்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது வந்து நல்ல விதமா தான் முடியும். அவர் தப்பு பண்ணி அதனால மோசமா போனவங்க கிடையாது. அப்பாற்பட்டவர், அது மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னா என்னது, அவரை வந்து குற்றமே சாட்ட முடியாது. அந்த மாதிரி நரம்புகள் அற்றவரும், அவருக்கு நம்மள மாதிரி நரம்பு சதை இதெல்லாம் இருக்கா? இல்லவே இல்லை. அவரோட உடலும் ஆத்மாவும் ஒன்றே, நமக்கு தான் உடல். அதனாலதான் அந்த மாதிரி வாட்ஸ்அப்லாம் அனுப்பக்கூடாதுன்னு சொல்றோம். மெயினா என்னன்னா, நம்ம குரூப்லயே ஒன்னும் அனுப்பாதீங்கன்றதுக்கு நான் எப்பவும் சொல்லுவேன்னா, நம்ம ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் மெசேஜ்ல நிறைய, இப்ப நான் அதை திரும்பி நிறுத்திருக்கேன்.
ஏன்னா இப்ப 18 days கோர்ஸோடு போடணும், L2ஓடு இன்னைக்கு கேட்டு தெரிய வந்தது, அது போட்டேன்னா நம்ம கிளாஸ்க்கு யூஸ் இல்லை, இருந்தாலும் யாராவது படிச்சுட்டு இருந்திருப்பா, நிறுத்திருப்பா, அவளுக்கு யூஸ் ஆகும் இல்லையா. இன்னைக்கு ஆக்சுவலி அந்த மாதிரி ஆயிடுது. என்னோட ரிலேட்டிவ் கேட்டதுனால ஐ டுக் த டாபிக். பார்த்தா L2ஓட இது போடவே இல்லை இது வரைக்கும். என்னப்பா 17 சாப்டர் இன்னைக்கு, நாளைக்கு 18 சாப்டர் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் போயிடுவாங்க. அப்புறம் டிவோட்டிஸ் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அச்சோ எங்க போயிடுத்து இப்ப என்ன L2 இது போடலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்டு இது பண்ணி ஐ ஃபவுண்ட் அவுட் L2ஓட போட்டேன். ஐ ஃபவுண்ட் அவுட்னா எனக்கு போட்டாங்க, கேட்டு வாங்க வேண்டி வந்தது. அவங்களே போட்டிருக்கணும், 12th 13 சாப்டர் வரும்போதே போட்டிருக்கணும். அப்போ என்ன இந்த டைம்ல எல்லாம் L2க்கு அப்ளை பண்ணிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுது. என்ன சொல்றேன், இதுக்கு நான் அங்க போனேன். தன்னிறைவு பெற்ற இல்ல பரிசுத்தமானவர் அப்படி அதுவும் இல்லையா, பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு அது இல்லை, அங்கேருந்து எங்கேயோ போயிடுது டாபிக். சோ பகவானை புரிஞ்சுக்கணும்னா எப்படி, அவர் வந்து நமக்கு உடல் இருக்கிறப்பல அவருக்கு உடல் கிடையாது, நமக்கு ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, பரமாத்மா உள்ள இருக்காரு, ஆத்மான்னு நம்ம ஆத்மா இது ஒன்லி அவுட்டர் கவரிங். ஆனா கடவுள் அந்த மாதிரி கிடையாது. கடவுள் வந்து ஆத்மாவும் அவரோட சரீரம் எல்லாம் ஒன்றுது. அப்போ அந்த வாட்ஸ்அப்ல அது வாட்ஸ்அப்ல அதனால பேச ஆரம்பிச்சுன்னா. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு வாட்ஸ்அப் இது நம்ம குரூப்ல போடுறதுக்கு. ஆனா நம்ம வந்து நடுவில் ஒரு போட்டோ போட்டோம், அதுக்கு எல்லாரும் வெரி குட் இதுதான் எல்லா வாட்ஸ்அப்ல இருந்துட்டே இருக்கு. அதை போயிட்டு நம்ம குரூப்ல போட்டு திரும்பி அதை பத்தி பேசி அவசியமே இல்லை. ஸோ வி ஆர் ஜஸ்ட் வேஸ்டிங் டைம் அண்ட் பிளாக்கிங். நம்மளோட கண்டினியூட்டியா இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அதை வந்து பிளாக் பண்றப்பல ஆகும். ஆனா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், ப்ளீஸ் நம்ம குரூப் எஸ்பெஷலி அஃபிஷியலா L3 குரூப்னு இருக்கு, அதுல போட வேண்டாம். பர்சனலா போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஸ்டோரிஸா இருக்கட்டும், போட்டோவா இருக்கட்டும். நான் போட்டோ எப்பவுமே ஷேர் பண்ணுவேன். என்னோட பஜன் டீச்சர்லாம் இது பண்ணுவாங்க, யூடியூப்லாம் போடுறதுனால அவங்களுக்கு போட்டோ வேண்டியிருக்கும். ஸோ அவங்க வேறொரு மாதாஜியும் கேட்டிருக்காங்க. ஸோ எவ்ரி டைம் எனக்கு வரும்போது எனக்குன்னு அனுப்புவாங்க, நிறைய டிவோட்டிஸ் எனக்கு அனுப்புறாங்க. அனுப்பினதெல்லாம் சேவ் பண்ணி வச்சு அவங்களுக்கு அனுப்புவேன். நான் அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு டேஸ்ட் அது தெரிஞ்சு நான் அனுப்புவேன். என்னோட டிபியை மாறிண்டே இருக்கும், டெய்லி மாத்திட்டே இருப்பேன் நான். இப்போ ஜூமோட டிபி. ஸோ என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் வாட்ஸ்அப்ல. நம்ம வந்து என்ன வாட்ஸ்அப்ல வருது இப்போ திரும்பி புதுசா இன்னைக்கு ஒரு மாதாஜி அனுப்பினாங்க. கடைசியில என்னன்னாக்கா இது பகவான் இடத்தில் இங்கிலீஷ்ல தான் போட்டிருந்தது, we will get merged with the Lord. மாதாஜி this is not applicable for us. இது வந்து அத்வைதா பிலாசபி ஆக்கம். இது வந்து ஆமா இல்ல, இது வந்து தப்பு. நம்ம அப்புறம் வேற என்ன திருத்தினா நானே இல்ல வேத சர்வீட் என்ன எழுதினாங்க, அவங்க என்ன எழுதினாங்க அப்படி இது சரணாகதி இல்லையா, நான் இல்லை வேத சர்வீட்டர். நம்ம வந்து சர்வீட்டர், நம்ம சரணாகதி கரெக்ட். நம்ம இங்க இருக்கும் போது சரணாகதி தான். ஆனாலும் என்னது, நமக்கு சர்வ் பண்ணணும், பகவானுக்கு சேவை புரியணும். அதுதான் நம்மளோட இது என்னது மெயின் இது. அதனால வாட்ஸ்அப்ல நிறைய இருக்கு. சோ நம்ம போட்டாதான் எல்லாருக்கும் தெரியும் அந்த மாதிரி நினைக்கவே வேண்டாம். அவங்க ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், நமக்கும் வந்திருக்கு, நன்னாதான் இருக்கு, இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணணும்னு அந்த மாதிரி இருந்ததுன்னா பர்சனலா ஷேர் பண்ணலாம். நம்ம குரூப் வேண்டாம், லெட் அஸ் அவாய்ட். நான் டிலீட் பண்ணா அது வந்து நன்னா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஐம் நாட் டிலீட்டிங். ஸோ அது ஒரு லெசன். அண்ட் திருப்பி என்ன, நரம்புகள் அற்றவும் குற்றச்சாட்டுகள் அப்பாற்பட்டவரும் நரம்புகள் அற்றவும். அவர் வந்து ஹியூமன் ஃபார்ம்ல இருந்தாலும் அவருக்கு ஒரு உடல் இருந்தாலும் சில வாட்ஸ்அப்ல அது வந்தது, அவருடைய உடல் எரிந்து போச்சு, அவருடைய ஆத்மா என்னது ஹார்ட் மாத்திரம் இருந்தது, அது வந்து எங்கேயோ எடுத்து வச்சிருக்காங்க. சொல்றவங்க சொல்லட்டும், இல்லை அவர் இறந்து போயிட்டார், அவர் பிறந்தார் இறந்து போயிட்டார், நமக்கு வரும்போதே ஆக்சுவலி டிலீட் பண்ணும். ஏன்னா now we have come to level 3, now we know what we are learning. திரும்பி அதையே படிச்சு திரும்பி அதை நம்ம இன்னொருத்தால் ஷேர் பண்ணிட்டு பண்ணக்கூடாது. அவருக்கு நரம்புகள் இல்லை, நமக்கு இருக்கிற மாதிரி உடல் கிடையாது, அவர் நரம்புகள் அற்றவர், அப்புறம் பரிசுத்தமானவர். கவியும் புராணம் மனுஷாசி தாரம் அந்த ஒரு இதுல வரும், அதுல எல்லாம் அவர் எப்படி பியோர், இஸ் வெரி பியோர், பரிசுத்தமானவர், களங்கமற்றவர், தன்னிறைவு பெற்ற தத்துவ அறிஞரும், எல்லாருடைய விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும். அப்படியா அவரெல்லாம் நம்மளோட ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவார்னா எஸ், மனசுல ஒரு ஆசை வச்சுனா போகும், ஏதோ ஒரு ஆசை இருக்கும் உள்ளூர. இஃப் வி ஆர் கேப்பபிள் டெஃபினெட்லி அது நமக்கு நடக்கும். அந்த ஒரு இஃப் வரணும். ஏன்னா இதுலயே போட்டிருக்கு, அர்ஜுனனே சொல்றாருலயே, நான் 18 days கோர்ஸ் உங்களுக்கு நடத்தலையே, அதுல வந்து நான் எப்பவுமே சொல்ல அந்த ஒரு ஸ்லோகா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஐ ஃபர்காட் தி நம்பர். தாங்கள் எனக்கு வந்து அதை வந்து இது என்னது தகுதி உண்டுன்னு என்று நினைத்தால், இஃப் யூ திங்க் ஐ எம் கேப்பபிள் ஆஃப் சீயிங் யுவர் சைட், அந்த 10th சாப்டர்ல தான் உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் அந்த ஒரு அருள், அந்த ஒரு கண்ணோட காட்சி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். சோ வண்டர்ஃபுல்லி ஆஸ்லையா இப்ப அர்ஜுனா அந்த மாதிரி தான் கேட்கிறார். இல்ல நான் என்ன பார்க்கணும் என்னது எனக்கு காட்டணும், நீங்க அந்த மாதிரி பிடிவாதெல்லாம் பிடிக்கல,
எனக்கு அது தகுதி இருந்தா கொடுங்க. அந்த மாதிரிதான் நம்மளோட என்ன கேட்கலாம், பகவான்கிட்ட கேட்கலாம். ஆனா நமக்கு தகுதி இருந்தா தான் கொடுப்பேன். அப்ப நமக்கு அதை கிடைக்கலைனாலும் என்ன நினைச்சுக்கணும், எனக்கு பக்குவம் போறாது, இன்னும் நான் பகவானை வந்து சரியா நான் இன்னும் இது பண்ணல, அவருக்கு வந்து I'm not properly serving him. I'm not able to அவரை திருப்திப்படுத்துற போல நான் இன்னமும் சர்வ் பண்ணல, அவருக்கு நான் நல்லா சர்வ் பண்ணிட்டு மனதார பண்ணா போதும். டெய்லி தண்ணி தான் வச்சேன் அப்படின்னா அதுவும் மனசார வச்சா போதும். டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் வச்சேன், நிறைய ஜபம் பண்ணேன், கோயிலே உட்கார்ந்துட்டு இருந்தேன், நிறைய இதெல்லாம் பண்ணினேன், நிறைய பூமாலை போட்டேன், இதெல்லாம் பகவான் வந்து அதுல எல்லாம் மயங்க மாட்டார். மனசார நம்ம ஒரு பூ போட்டோமா he will be happy. மனசார ஒரு தண்ணி வச்சாலும் he will be happy. அந்த மாதிரி பகவானை எப்படி திருப்திப்படுத்தணும். சோ களங்கமற்றவரும் தன்னிறைவு பெற்றது. அப்புறம் என்னது, எல்லாருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார். எப்படி தெரியும் அப்படின்னா நமக்கே we can think of அவரோட பாஸ்ட்ல இருந்து நம்ம அப்படின்னு நினைச்சு பார்க்கலாம், எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம். நிறைய இழந்திருப்போம் டெஃபினெட்லி. யாரோட லைஃப் ரொம்ப பர்ஃபெக்டா எல்லாம் வந்துடல, நிறைய பேர் இழந்திருப்போம். ஆனா எவ்வளவு நம்ம கெயின் பண்ணிருக்கோம், how many pluses are there, அதை திங்க் பண்ணி பார்த்தாலே போறோம். ஒரு கல்யாணம் வச்சு குழந்தைகள் பிறந்தாலே ஆஹா இவ்வளவு பெரிய ஒரு அசெட்னு நினைச்சுக்கலாம். எவ்வளவு பேருக்கு குழந்தைகள் இல்லாம இருக்காங்க, அதை பாக்குறதுக்கு நமக்கு குழந்தைகள் இருக்கே. சோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நினைச்சு ஒரு பிளஸ் அப்படி பண்ணா ஐயோ நம்ம இவ்வளவு பாக்கியம்ல அப்படின்னு நினைக்கலாம். சோ அவருடைய நம்மளுடைய எல்லா விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு, அவர் இன்னைக்கு நான் இணையத்துக்கு இல்லை, அவர் எப்பவுமே எல்லாருடைய டிவோட்டிஸ் அவர் சொல்றாரு, டிவோட்டிஸ நான் வந்து they will not perish. என்னுடைய டிவோட்டியா இருக்கிறவனை நான் வந்து அவனை கஷ்டப்பட விட மாட்டேன். அவன் என்ன இது பண்றான், அவன் பூஜை பண்றான், எல்லாம் பண்றான், என்னை நினைத்து அவன் ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னது, அவனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவனோட கஷ்ட காலம் வரும்போது நான் வந்து அவனுக்கு பக்கபலமா இருந்து அவனை காப்பாத்துவேன். அது நீ தைரியமா எல்லாரிடத்தும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாப்பல. So God is waiting to serve us. நீ குச்சேல தினத்துக்கு அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியல, குச்சேலரோட ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும். அப்ப எப்படி குச்சேலர் பொண்ணு, குச்சேலர்னா இதுதான் சுதாமா, ஒண்ணுமே கிடையாது. குச்சேலர்னா என்னது, சேலை, கிழிந்த சேலை, அதான் குச்சேலர். அந்த மாதிரி இருக்கிற ஆளையே அவர் வந்து கால் அலம்பி விட்டு அவர் ஆலிங்கனம் பண்ணி அவர் கொண்டு வந்து அவல்ல என்னதான் டேஸ்ட் இருக்கும் அதையே சாப்பிட்டு அப்படியே அருள் இது பண்ணாலே அவருக்கு எல்லா ஐஸ்வர்யம் கிடைச்சது. அந்த மாதிரி இருந்தது. அவர் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றாரு. ஒன்லி நாம தான் என்ன பண்றோம், அப்புறம் பார்க்கலாம், நெக்ஸ்ட் டே பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு விட்டுடுறோம். சோ எல்லாருடைய விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தலை சிறந்தவருமான, எல்லாரிடத்தும் பார்த்தோன்னா இவர் தான் டாப் மோஸ்ட். பரமபுருஷ பகவானை உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். யார் எல்லாரோட உடல்லையும் பகவானை பார்க்கிறானோ, எந்த புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், பெரிய யானையா இருக்கட்டும், ஹியூமன் பீங்கா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், இலை, என்னது, மலை, நதி, சன், சூரியன், சந்திரன், யார் எதை பார்த்தாலும் பகவானுடைய அம்சமா பார்க்கிறவன் கண்டிப்பா இதெல்லாம் வந்து பகவானை பத்தி புரிஞ்சிருப்பான். எஸ், பொருளுரை பார்க்கலாமா? யார் படிக்கிறாங்க? லீலாவதி மாதிரி படிக்கிறோம். இருக்கா? இருக்க மாதாஜி, படிக்கிறேன். இங்கே பூரண புருஷோத்தம பகவானுடைய தெய்வீகமான நித்திய உருவத்தை பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. முழுமுதற் கடவுள் உருவம் இல்லாதவர் அல்லர். அவருக்கென்று சுயமான தெய்வீக உருவம் உண்டு. அந்த உருவம் ஜட உலகின் எந்த ஓர் உருவத்தையும் ஒத்திருப்பதில்லை. இவ்வுலகில் உள்ள உயிரினங்களின் உருவங்கள் ஜட இயற்கையினால் உருவான உடலை பெற்றுள்ளன. அவை ஒரு பௌதீக இயந்திரத்தை போன்று செயல்படுகின்றன. பௌதீக உடலின் கட்டமைப்பில் நரம்புகள் முதலியவற்றுடன் கூடிய இயந்திரம் போன்ற வடிவமைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளின் தெய்வீக உடலில் நரம்புகள் போன்றவை ஏதும் கிடையாது. அவர் சரீரமற்றவர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். மட்டுமின்றி அவர் நம்மை போன்ற இயற்கையின் சட்டங்களுக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும்படி பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. ஜடத்திற்கு கட்டுப்பட்ட வாழ்வில் ஆத்மாவானது வெளிப்புற உடலிலிருந்தும் சூட்சுமமான மனதிலிருந்தும் வேறுபட்டதாகும். ஆயினும் முழுமுதற் கடவுளை பொறுத்தவரையில் அவருக்கும் அவரது உடல் மற்றும் மனதிற்கும் இடையில் அத்தகைய வேற்றுமை ஏதும் ஒருபோதும் கிடையாது. அவர் பரிபூரணமானவர். அவரது மனம், உடல், அவரது ஸ்வரூபம் ஆகியவை அனைத்தும் ஒன்றுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவத்கீதால படிச்சதுதான் இருந்தாலும் திரும்பி திரும்பி படிக்கும்போது that has to hit us. அவ எப்படி தெரியும் அப்படின்னா நம்ம டே டு டே லைஃப்ல தெரியும். ஒண்ணும் இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதை யாருக்கா ஃபார்வர்ட் பண்றோம்னா இவ்வளவுதான் அவங்களுக்கு புரிஞ்சுன்றது, லெவல் 3ல வந்தாச்சு, இவ்வளவுதான் புரிஞ்சுட்டு இருக்காங்களான்னு தோணும்.
அப்ப நம்ம அனுப்புறதும் பார்த்து கேட்டு அனுப்பணும், யாருக்கு அனுப்புறோம்னு. ஒண்ணும் தெரியாதவங்க அனுப்பினா ஓ எவ்வளவு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி பிரைஸ் பண்ணுவா. பட் வாட்ஸ்அப்ல வரத எல்லாம் உலகத்துல எல்லாருக்கும் வரப்பட்டதுதான். ஸோ தட் வி நீட் நாட் ஹவ் டு ஃபார்வர்ட் இன் அவர் குரூப். பர்சனலி எஸ் ப்ளீஸ் சென்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு அந்த மாதாஜி கரெக்ஷன் பண்ணி கொடுத்தோம். கரெக்ட் அப்படின்னாங்க. வயசானவங்க தான், நாங்க சேர்ந்து லெவல் 6 படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அப்ப பொருளுரையில என்ன கொடுத்திருக்கு? அதே தான் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணது அதே தான் போட்டிருக்கு. இங்கே பூர்ண புருஷோத்தம பகவானுடைய தெய்வீகமான நித்திய உருவத்தை பற்றி விளக்கம் காணப்பட்டுள்ளது. சோ பகவானுக்கு இவ்வளவு நாள உருவம் இருக்கு, மாலை சத்தியம் எப்படின்னா நமக்கு வேண்டி, நமக்கு புரியறதுக்கு வேண்டி ஒரு உருவம் வைத்து, அது என்ன மாதிரி உருவம், நமக்கு ஒரு ஹியூமன் ஃபார்ம் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு ஹியூமன் ஃபார்ம் அந்த மாதிரி வச்சு வழிபடுங்கன்னு பகவான் இறங்கி வந்து நம்ம அந்த மாதிரி காட்டி கொடுத்திருக்காரு. அதனால ஒரு விக்கிரகம் ஒரு இது பண்ணி அப்ப மாலை சாத்தலாம், அவருக்கு திலகம் இடலாம் அப்படின்னு. ஆனா அவருக்கு அந்த உருவம் தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை. அப்போ என்னது, அவருடைய உருவத்தை பத்தி விளக்கம் கொடுத்திருக்கு. இதுல முழுமுதற் கடவுள் உருவம் இல்லாதவர் அல்ல, உருவம் இல்லைன்னு இல்லை. ஆனா எந்த உருவத்துல இருக்கார்? ஒரு ஹியூமன் ஃபார்ம் இருக்காரா? எந்த ஃபார்ம்? ஈ கேன் கம் இன் எனி ஃபார்ம். இதுல இல்லையே நம்ம பார்த்தோமே, நரசிம்ம அவதாரத்துல எப்படி வர, பாதி பாதி மனிதன் பாதி இது அனிமல். அண்ட் இன்னொன்னு இதுல வந்து மத்ஸ்ய அவதாரத்துல ஃபுல் ஃபிஷ்ஷாவே வர்றார், ஒரு மீன் ஃபுல்லாவே இந்த என்னது அக்வாட்டிக் அனிமலா வர்றார். ஸோ ஒரு அவதாரத்திலயும் ஒரு மாதிரி உருவம் எடுத்துன்னு அவரால் வர முடியும். ஆனா அவருக்கு உருவம் இருக்கு. ஆனா என்ன மாதிரி உருவம்? நமக்கு ஏத்தா போல ஒரு கிருஷ்ண உருவம்னா அழகா இருக்கா பாக்குறதுக்கு. சோ நம்ம அந்த மாதிரி இல்லை. நமக்கு வந்து சின்ன, எனக்கு பிடிக்கிறது என்னது குட்டி கிருஷ்ணன். எனக்கு அதுதான் குருவாயூரப்பன் போட்டோல இருந்தா கூட அவ்வளவு ஒரு இது வராது அட்டாச்மெண்ட். ஒரு குட்டி கிருஷ்ணர், எஸ், தென் ஐ ஃபீல் லைக் சர்விங் ஹிம். திலகம் இடுறது என்ன, ஒரு ட்ரெஸ் போடுறது என்ன, சாப்பாடு கொடுக்கறது என்ன, அந்த குழந்தை அதை பார்த்து அது அந்த ஒரு ஃபீலிங்கோட நம்ம வந்து பண்றோம். ஸோ பகவான் கேன் டேக் எனி ஃபார்ம். ஸோ அப்போ அவருக்கு உருவம் இல்லாதவர் அல்ல, அவருக்கென்று சுயமான தெய்வீக உருவம் இருக்கு. ஆனா நம்மள மாதிரி, ஏன்னா நம்ம மரமண்டை என்னது, நம்ம எல்லாரும் எப்படி நினைச்சுக்கோன்னா, நம்ம வந்து எப்படி அவர் ஓடவும் செய்வார், ஓடவும் இல்லைன்னா அது எப்படி அப்படின்னு கேட்போம். ஏன்னா நம்ம எல்லாம் இதுதான் பௌதிகமா பௌதிக கண்ணோட்டத்தோட பாக்குறதுனால எல்லாம் அந்த மாதிரி நம்ம வந்து நினைக்கிறோம். சோ பகவான் இவ்வளவு கல்யாணம் பண்ணாரா, 1008 வைஃபா, எப்படி அவர் மேனேஜ் பண்ணார், இப்படி எல்லாம் நம்ம வந்து ஈக்குவேட் பண்றோம். நம்மளோட லெவல்ல பகவானுக்கு கீழே இறக்கி நம்ம வந்து ஈக்குவேட் பண்றோம். அது வந்து சரியில்லை. அந்த மாதிரி அதனாலதான் நமக்கு புரிய மாட்டேங்கிறது. சோ அவருக்கென்று சுயமான தெய்வீக உருவம் இருக்கு. ஆனால் அந்த உருவம் எப்படி, ஜட உலகின் எந்த ஒரு உருவத்தையும் ஒத்தி இருக்கவில்லை. நமக்கு இப்போ ஜட உலகத்துல இப்ப இந்த மாதிரி உருவம் இருக்கு, மேல ஒரு ஸ்கின் இருக்கு, என்னது எபிடர்மிக் என்னெல்லாமோ இருக்கு. இப்ப ஸ்கின் யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும். நம்ம இதுல யாரும் டாக்டர் இல்லையே, அவங்க சொல்லுவாங்க அந்த ஸ்கின்னுக்குள்ள வேற ஒரு டர்மா எல்லாம் வரும், இந்த மாதிரி பேரு. அப்புறம் நரம்பு, சதை, மஞ்சு என்னெல்லாமோ சொல்லுவா இல்லையா. அவருக்கு அந்த மாதிரி உடல் கிடையாது. பாக்குறதுக்கு மனித உடல்ல மாதிரி இருந்தாலும் அவர் வந்து இந்த பௌதிகமா இருக்கிற நமக்கு ஜட உடல் இருக்கிற போல அவருக்கு அந்த மாதிரி உடல் கிடையாது. நமக்கு ஆத்மா பரமாத்மான்னு இருக்கிற போல அவருக்கு. அப்புறம் என்ன கொடுத்திருக்கா, அவர் வந்து ஒரு நாம ஏன் உடல் எடுத்துன்னு வந்திருக்கோம், பிகாஸ் ஆஃப் அவர் பாஸ் கர்மா. உன்னிட்ட ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணனால ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கும். எத்தனையோ பேர் நம்ம கூட இருந்தவங்க போன ஜென்மத்துல ஹியூமனா இருந்தவங்க நல்லது பண்ணாம கீழே இறங்கி அனிமலா போயிருப்பாங்க, நமக்கு தெரியாது, நினைவில்லை. இல்ல மேலேயும் தேவர்களாவும் போயிருப்பாங்க. இதோட பிகம் மஸ்ட் பி இது மேல், நம்ம அந்த இது கெப்பாசிட்டிக்கும் போல திரும்பி இங்கேயோ திரும்பி பிறந்திருக்கோம். நம்ம அப்படி இருக்கலாம். இல்ல அனிமல்லேருந்து அப்கிரேட் ஆகி இப்போ ஹியூமன் ஃபார்முக்கு வந்திருக்கலாம், எதுவானா இருக்கும். சோ நானா என்னது, இந்த ஜட உடல் நம்ம எடுத்திருக்கிறா போல ஜட இது ஒரு ஜட உடல் எஸ் இருக்கிறா போல அவருக்கு அந்த மாதிரி உடல் கிடையாது. எந்த ஒரு உருவத்தையும் ஒத்திருப்பதில்லை. இவ்வுலகில் உள்ள உயிரினங்களின் உருவங்கள் ஜட இயற்கையினால் உருவான உடலை பெற்றுள்ளன. இங்க இருக்கிறது எல்லாமே என்னது, அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், எல்லாம் ஜட உடல். ஜடம்னா என்னது, சேத்தனா அச்சேத்தனா சொல்றோமே அந்த மாதிரி அது ஜடம். இட்ஸ் என்னது, இட்ஸ் பீன் மேட் அண்ட் இட் வில் கெட் டிஸ்ட்ராய்ட். அந்த இது அந்த கூறுகள்லாம் நம்ம ஒரு வாட்டி படிச்சோம் இல்லையா, காற்று, நிலம், எல்லாம் அந்த 5 எலிமெண்ட்ஸ் சேர்த்து அந்த ஒரு ஜடம் வஸ்து உருவாக்கி இருக்கு. அண்ட் தட் வில் கெட் டிஸ்ட்ராய்ட் ஆல்சோ ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு உடல் கிடையாது. சோ இவ்வுலகில் உள்ள உயிரினங்களின் உருவங்கள் ஜட இயற்கையினால் உருவான இட் இஸ் பின் மேட் உடலை பெற்றுள்ளன. அவை ஒரு பௌதிக இயந்திரத்தை போல செயல்படுகின்றன. இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கோம்னா 2 கால், அப்ப 2 கால்ல நிக்கிறோம். இதே நாயா இருந்ததுனாக்கா 2 கால்ல, 4 கால் இருந்தா 4 கால்ல நிற்போம். நம்ம பாடி இப்படி இருக்கும் இல்லையா. இப்ப நம்ம வந்து ஹியூமனா இருக்கிறதுனால இப்படி நிக்கிறோம்.
சோ எந்த மாதிரி உடலை எடுத்துக்கோமோ அந்த மாதிரி நம்ம வந்து வேலை செய்வோம். காது இப்படி இருக்கிறதுனால கேட்கிறோம். யானையோட காதுனா அப்படி பெருசா இருக்கும். கண்ணு எப்படி இருக்கு, யானைக்கு தும்பிக்கைன்னு இருக்கும், நமக்கு அது கிடையாது. ஒரு நாயா இருந்ததுன்னா வால் இருக்கும், அதோட ஆசைகள் எனது சந்தோஷம்னா வாழையாட்டும், நமக்கு சிரிக்க முடியும், தேங்க்ஸ் சொல்ல முடியும், அந்த மாதிரி. சோ நம்ம இட்ஸ் லைக் அ மெஷின். நம்மளோட இந்த ஒரு மெஷின்ல நம்ம உட்கார்ந்து இருக்கோம், ஆத்மா உட்கார்ந்துட்டு அக்கார்டிங்லி அது இட் வில் யூஸ். இப்போ ஒரு டிரைவர் கார் அந்த எக்ஸாம்பிள் கூட நம்ம எடுத்துக்கலாம். 18 days கோர்ஸ்ல அது வரும். though it is not totally true. அவர் எப்படி ஆப்ரேட் பண்றாரு, அந்த டிரைவர் வந்து இது என்னது ஆடி காரா, வெறும் வெறும் ஃபியட் காரா, என்ன காரு, அதை பார்த்து அவர் வந்து இக்னிஷன் பண்றதோ வாட் எவர், அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணும் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணுவார். ஸோ அவர் பாடி இஸ் ஆல்சோ லைக் அ மெஷின். அந்த ஆத்மா அந்த மெஷினை வந்து யூஸ் பண்ணி ஒர்க்ஸ். ஸோ அவை ஒரு பௌதிக இயந்திரத்தை போன்று செயல்படுகின்றன. பௌதிக உடலின் கட்டமைப்பில் நரம்புகள் முதலியவற்றுடன் கூடிய இயந்திரம் போன்ற வடிவமைப்பு தேவைப்படுகிறது. ஸோ அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, ஒரு இயந்திரம் தான் கரெக்ட் தானா, ஸ்டீலு அதெல்லாம் கிடையாது. ஒரு நரம்புகள், ஒரு சதை, என்னது ரத்தம், அப்படி இப்படி வாட்டவர், எலும்பு, இதெல்லாம் இருக்கும். இயந்திரம் போன்ற வடிவமைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளின் தெய்வீக உடலில் நரம்புகள் போன்றவை ஏதும் கிடையாது. அவருடைய உடல் ஆனா இப்படி அது கன்ஃபியூஸா இருக்கும் நமக்கெல்லாம். என்ன கண்ணோட்டம் எப்படி, நமக்கு இந்த பௌதிக உலகத்திலேயே இருந்து அதே கண்ணோட்டத்தை பார்த்தா நமக்கு வந்து புரியாது. இதுக்கெல்லாம் ஆன்மீக கண்ணோட்டம் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தினமும் பகவானுக்கு சேவை புரியுண்டே இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு கன்செப்ட் புரிஞ்சு வரும். அந்த கணக்கு போடுறாங்க இல்லையா, சில பேர்லாம் ரொம்ப கணக்கு குழந்தைல பார்க்கலாம், சிலதெல்லாம் ரொம்ப டக்கு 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 டக்குன்னு போடுவா. ஏன்னா தே நோ த கன்செப்ட். அது கணக்கா இருக்கணும் வாட்டவர். மெயினா எந்த கணக்கு சொல்றேன்னா அதுதான் டஃப். பாவம் குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது, டேலி ஆகாது, தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு. சில குழந்தைகள் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுவா, பெர்சன்டேஜ் அப்படி இப்படி என்ன ஒரு ஷார்ட்கட் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. அபக்கஸ், எஸ்பெஷலி அபக்கஸ் பண்ணும்போது நம்ம வாட்ஸ்அப் இது என்னது வீடியோ தான் பார்க்க முடியும். டக்கு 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 பண்ணிட்டு ஆன்சர் பண்றாங்க. எப்படி பண்றாங்க, அவங்க என்ன மேஜிக்கா பண்றாங்க? இல்லை, they are doing calculation. பட் அது ஒரு தந்திரமா அவங்க வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா, they do that. ஆனா நமக்கு புரியாது. அதே போலதான் இது புரிஞ்சுக்கணும்னா என்னது, ஒரு தந்திரமா புரிஞ்சுக்கணும்னா என்னது, பகவானுக்கு தேவை புரிஞ்சு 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 அப்பதான் பகவானுடைய இதெல்லாம் இந்த கண்ணோட்டம்லாம் நமக்கு தெரிய வரும். அதர்வைஸ் as long as we are not going towards இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணாம பகவானுக்கு தொண்டு புரியாம இருந்தோம்னா இது எல்லாமே நமக்கு புரிஞ்சு வராது. நம்மெல்லாம் நம்ம உடல் மாதிரி பகவானை வந்து நினைச்சு அது எப்படி அது எப்படி அது எப்படின்னு கேட்டு இருக்கோம். ஆனால் முழுமுதற் கடவுளின் தெய்வீக உடலில் நரம்புகள் போன்றவை ஏதும் கிடையாது. அவர் சரீரமற்றவர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இங்க சரீரமற்றவர் கொடுத்திருக்கு. ஆனா சரீரம் இல்லாம இருக்கார், சரீரத்துடனும் இருக்கார். அப்புறம் எப்படி நமக்கு நமக்கு இருக்கிற சரீரம் மாதிரி அவருக்கு கிடையாது. அது மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் சரீரமற்றவர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கு எந்த வேற்றுமையும் கிடையாது. நம்மள மாதிரி ஒரு உடல் கிடையாது. ஏன் நம்மள மாதிரி இல்லைனாக்கா நம்மளுடைய உடல் வேற, ஆத்மா வேற. ஆனா அவர் அப்படி இல்லை. அவர் உடலும் சேம், ஆத்மாவும் சேம். அதாவது அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். அது மட்டுமின்றி அவர் நம்மை போன்று இயற்கையின் சட்டங்களுக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும்படி பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. நம்மளாம் இந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம்னா திரும்பி திரும்பி இங்கே பிறந்து வளர்ந்துட்டு இருக்கோமே, நிறைய பாஸ் கர்மா இருக்கே, பிகாஸ் ஆஃப் அவர் பாஸ் டீட்ஸ். அவருக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் என்ன தப்பு பண்ணினார், அவர் தப்பு இழைக்காதவர், பாவம் பண்ண இந்த பாவ செயல்கள் பண்ண மாட்டார். அப்ப அவர் ஏன் திரும்பி திரும்பி பிறவி எடுக்கிறான்னா, அவர் பிறவி எடுக்கலையே. ஒரு உருவம் எடுத்து நம்மளை எல்லாம் காப்பாத்துறதுக்கு வேண்டி இதுதான் இருக்கே தவிர அவர் இது நம்மள மாதிரி உடல் எடுத்துன்னு வர்றது. நம்ம உடல் எடுத்துன்னு வந்திருக்கோம்னா there is a condition. நம்ம ஏதோ இது முன்னாடி ஏதோ பாவமோ எல்லாம் பண்ணிருக்கோம், அதோட ஈக்குவேட் பண்றதுக்கு தான் திரும்பி ஒரு உடல் எடுத்துன்னு வந்திருக்கோம். நம்ம இருந்தாலும் ஒரு பெட்டர் உடல், ஏன்னா ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம், அதனால ஸ்டில் பெட்டர். ஏன்னா பகவானை வந்து அதுவும் இஸ்கான் மாதிரி சேர்ந்துட்டோம்னாக்க இன்னும் நல்ல புத்தி வந்து இனிமே நம்ம வந்து கீழே விழாம, இன்னும் ஒரு அனிமல் ஃபார்ம் எல்லாம் எடுக்காம, புழுப்பூச்சி ஃபார்ம் எடுக்காம திரும்பி மேல போறதுக்கு பார்க்கணும் இல்லையா? சரி, ஒரு ஹியூமன் ஃபார்ம் திரும்பி எடுத்து திரும்பி அடுத்த ஜென்மத்திலாவது முடிக்க பார்க்கணும். அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். அது மட்டுமின்றி அவர் நம்மை போன்று இயற்கையின் சட்டங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும்படி பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. ஜடத்திற்கு கட்டுப்பட்ட வாழ்வில் ஆத்மாவானது வெளிப்புற உடலில் இருந்து சூக்ஷமான மனதில் இருந்தும் வேறுபட்டதாகும். நம்ம ஆத்மாங்கிறது எப்படி ஜடம், நம்மளோட வெளியில இருக்கிற ஸ்தூல சரீரம் வேற, அதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம் வேற, அதுக்குள்ள ஆத்மா. அப்படியாக நம்ம ஒரு ஃபார்ம்
அந்த மாதிரி. சோ இதுல என்ன ஒரு ஆத்மாவானது என்னது வெளிப்புற உடலில் இருந்து அப்படின்னா என்னது ஸ்தூல சரீரம், அதுவும் அப்புறம் சூக்ஷ்மமான மனசு. சூக்ஷ்மத்துல என்னெல்லாம் இருக்கு? மனசு, அகங்காரம், நான்கிற அந்த ஒரு இது இருக்கு. அகங்காரம்னா நாட் போகும் தான் என்ன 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 நினைச்சுட்டு இருக்கா அந்த மாதிரி கிடையாது. அகங்காரம்னா ஒரு கான்சியஸ்னஸ், எஸ் ஐ எம் தேர். ராத்திரி தூங்கும்போது கான்சியஸ், செமி கான்சியஸ்ல இருப்போம். நல்லா சத்தம் போட்டு உழுப்பி எழுத்தாதான் நம்ம எழுந்திருப்போம். இல்லாட்டா நம்ம வந்து ஒரு ட்ரீம் வேர்ல்ட்ல இருப்போம். ஸோ செமி கான்சியஸ்ல இருப்போம். அப்ப அந்த கான்சியஸ்னஸும் இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்கு? மைண்ட், கான்சியஸ் அண்ட் மனம், புத்தி, அகங்காரம், இது புத்தி, இது எல்லாமே என்னது சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கு. ஸோ நமக்கு we have so many coverings. வெளியில பாக்குறோம் ஒரு உடல், இந்த ஸ்தூல சரீரம், அதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம், அதுக்குள்ள ஆத்மா இருக்கு. இதெல்லாம் நமக்கு. ஆத்மாவானது வெளிப்புற உடலிலிருந்து உடலிலிருந்தும் சூக்ஷ்மமான மனதிலிருந்தும் வேறுபட்டதாகும். ஸோ ஆத்மா இஸ் வெரி மச் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் சூக்ஷ்ம சரீரம் அண்ட் ஸ்தூல சரீரம். ஆயினும் முழுமுதற் கடவுளை பொறுத்தவரையில் அவருக்கு அவரது உடல் மற்றும் மனதிற்கு இடையில் அத்தகைய வேற்றுமை ஏதும் ஒருபோதும் கிடையாது. அவர் மனமா இருக்கட்டும், அவருடைய இதா இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், எல்லாமே அதேதான். ஒன்லி ஒரு உருவம். அண்ட் எந்த கிருஷ்ண ரூபம் நமக்கு காட்டியிருக்கா அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் அந்த மாதிரி ஃபார்ம்ல இருந்தாதான் we can correlate and நமக்கு வந்து அவரை நினைத்து அவருக்கு தொண்டு புரிய முடியும். சோ அவர் பரிபூர்ணமானவர். அவரது மனம், உடல், அவரது ஸ்வரூபம் ஆகியவை அனைத்தும் ஒன்றுதான். இதுதான் இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல கொடுத்துருக்கு. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? லீலாவதி மாதாஜி படிச்சீங்க இல்லையா? போச்சு. ஸ்ரீதேவி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்திருக்காங்க? ஸ்ரீதேவி மாதாஜி தான். இருக்கேளா மாதாஜி? இருக்க மாதாஜி. படி. பிரம்ம சம்ஹிதையில் 5.1 முழுமுதற் கடவுளை பற்றிய இதே போன்றதொரு விளக்கம் காணப்படுகிறது. அங்கே அவர் சச்சித் ஆனந்த விக்கிரக என்று விளக்கப்பட்டுள்ளார். அதாவது அவர் தெய்வீக இருப்பையும் அறிவையும் ஆனந்தத்தையும் முழுமையாக பிரதிநிதிக்கும் நித்திய உருவமாவார். எனவே பௌதிக வாழ்வில் நமக்கு தேவைப்படுவதை போன்று அவருக்கு தனிப்பட்ட உடலோ மனமோ தேவையில்லை. பகவானுடைய தெய்வீக உருவம் நம்முடைய உருவத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை வேத சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றன. இதனால் அவர் சில நேரங்களில் உருவமற்றவர் என்று குறிப்பிடப்படுகிறார். அவரது உருவம் நம்முடையதை போன்றது இல்லை என்பதும், நம்மால் உணரக்கூடிய வடிவத்தை அவர் பெற்றிருக்கவில்லை என்பதும் இதன் பொருளாகும். அவருடைய திருமேனியின் ஒவ்வொரு அங்கமும் மற்ற புலன்களையும் வேலைகளையும் செய்யத்தக்கவே என்று பிரம்ம சம்ஹிதையில் 5.32 மேலும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பகவானால் நமது கைகளை கொண்டு நடக்க முடியும், கால்களை கொண்டு பொருட்களை ஏற்றுக்கொள்ள முடியும், கைகளையும் கால்களையும் கொண்டு பார்க்க முடியும், கண்களை கொண்டு உண்ண முடியும், இது போன்று என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது இதன் பொருளாகும். ஸ்ருதி மந்திரங்களில் மேலும் கூறப்படுவது யாதெனில், பகவானிடம் நமக்கு இதை போன்று கைகளும் கால்களும் இல்லை என்ற போதிலும் அவரிடம் வேறுபட்ட வகையான கைகளும் கால்களும் உள்ளன. அவற்றை வைத்து அவரால் நாம் அர்ப்பணிக்கக்கூடியவை அனைத்தையும் ஏற்க முடியும், எல்லாரையும் விட வேகமாக ஓட முடியும். இக்கருத்துகள் இந்த 8வது மந்திரத்தில் சுக்ரம், சர்வ சக்திமான் முதலிய வார்த்தைகளின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது கிளியர் இல்லையா? நம்ம இது வாட் வி ஹவ் அண்டர்ஸ்டுட். நமக்கு வந்து சிம்பிளா தான் இருக்கும், இருந்தாலும் we have to learn. ஏன்னா பிரம்ம சமிதையில இதே தான் கொடுத்திருக்கு. என்னது? அவருக்கு வந்து உருவம் இல்லை தான், இருந்தாலும் அவர் உருவத்தோட இருக்கார். அப்புறம் அவரோட உருவம் எப்படி? நமக்கு காலு கொடுத்துருக்கான்னு அந்த காலால தான் நடக்க முடியும், கண்ணு கொடுத்துருக்கான்னு கண்ணால பார்க்க தான் முடியும், கேட்க முடியாது, கண்ணால வந்து ஒரு பொருளை எடுக்க முடியாது. அவருக்கு அப்படியெல்லாம் இல்லை. அவருக்கு எல்லாம் இருக்கிறா போல காட்டியிருக்காங்க. ஆனா அவர் கண்ணால நடக்கலாம், காதால பேசலாம், காலால சாப்பிடலாம், கையால ஓடலாம். அப்படி எந்த மாதிரி எந்த பாடி பார்ட்டை வச்சும் அவர், இந்த பாடி பார்ட் இஸ் ஜஸ்ட் மென்ட் ஃபார் அஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் பகவான். அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு பாடி பார்ட் கொடுத்துருக்காங்களே தவிர அவர் வந்து எந்த ஃபார்ம் வேணா எடுக்கலாம். சோ பிரம்ம சமிதையிலயும் அதுதான் சச்சித்தானந்த விக்கிரக அப்படின்னா என்னது? சத்தியமா சித்தம்னா இந்த நாலேஜோட ஒரு ஆனந்தத்தோட, தட் இஸ் சச்சித்தானந்தர். அவர் ஒரு விக்கிரகம் அப்படின்னா எனது உயிருள்ள அந்த இந்த சிலையிலயோ வடிவமைக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு.
சோ அந்த பிரம்மசமிதையில் 5.1 முழுமுதற் கடவுளை பற்றி இதே போன்றதொரு விளக்கம் காணப்படுகிறது. அதனால சைமல்டேனியஸா நம்ம பிரம்மசமிதாவும் பண்றோம். அப்போ புரிஞ்சுக்கலாம். இந்த மீனிங் வரல, நம்ம மீனிங் மெதுவா நம்ம ஆரம்பிக்கலாம். அங்கே அவர் சச்சித்தானந்த விக்கிரகம் என்று விளக்கப்பட்டுள்ளார். அதாவது அவர் தெய்வீக இருப்பையும் அறிவையும் ஆனந்தத்தையும் முழுமையாக பிரதிநிதிக்கும் நித்திய உருவம் ஆவார். சச்சித் ஆனந்தா. சச்சனா என்னது? சத்தியமாக எப்பவும் உள்ளவர். ஆல்வேஸ் இஸ் தேர். அவர் இல்லாத நாள் கிடையாது, அவர் இல்லாத நேரம் கிடையாது. சித்துனா ஆல்வேஸ் கான்சியஸா இருக்கிறவர். தட் இஸ் பிரசன்ஸ். அவர் என்னது? அறிவோட இருக்கப்பட்டவர். ஆனந்தம், சித் ஆனந்த. ஆனந்தனா எப்பவுமே ஹாப்பி. நம்மளும் அதே தான், நமக்கும் சச்சித் ஆனந்தம். நம்ம லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ண போல இது குவான்டிட்டி வைஸ் நம்ம ரொம்ப சின்னது. அவர் விபு, பெரிய முழுமையாக பிரதிநிதிக்கும் நித்திய உருவம் ஆவார். எனவே பௌதிக வாழ்வில் நமக்கு தேவைப்படுவதை போன்று அவருக்கு தனிப்பட்ட உடலோ மனமோ தேவையில்லை. ஏன்னா ஏன் அவருக்கு அந்த மாதிரி இல்லை? நமக்கு தான் லிமிடேஷன். நமக்கு இந்த ஒரு பாடி பார்ட் கொடுத்தா அதாலதான் நம்மளால பண்ண முடியும். அதனாலதான் கண்ணு சரியில்லைன்னாக்கா இப்போ இதெல்லாம் போட்டுக்கணும், கண்ணாடி எல்லாம் போட்டுக்கணும். காது இல்லைன்னா மெஷின் வாங்கி போட்டுக்கணும். ஏன்னா நம்மளோட லிமிடேஷன். அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. பார்க்கறதுக்கு காது இருக்கிறா போல இருக்கும், கண்ணு இருக்கிறா போல இருக்கும். ஆனா he has a different, அதோட யூசேஜ் will be different. எனவே பௌதிக வாழ்வில் நமக்கு தேவைப்படுவதை போன்று அவருக்கு தனிப்பட்ட உடலோ மனமோ தேவையில்லை. பகவானுடைய தெய்வீக உருவம் நம்முடைய உருவத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை வேத சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றன. இதனால் அவர் சில நேரங்களில் உருவமற்ற, அதனால்தான் அவன் உருவமற்றவர் சொல்லிடுறான். ஆனா உருவமற்றவரா நம்ம இப்ப பக்தி பண்ணுவோம். உருவம் இருந்தாலே நமக்கு ஜபம் பண்றது கஷ்டம். காலையில இருந்துட்டு அவரோட மங்களாரத்தி பாக்குறது கஷ்டம். அப்புறம் என்னது? அவருக்கு ஆஃபர் பண்றது கஷ்டம். இவ்வளவு கஷ்டமா இருக்கு. உருவம் இல்லை பகவானுக்குன்னா போச்சு. அப்ப என்னது? எங்கன்னா மங்களாரத்தி? அவர் தான் உருவமே இல்லையே, யாருக்கு ஆரத்தி கட்டுறீங்க? அப்ப ஏந்திருக்கவே வேண்டாம். அவர் என்ன சமைச்சு கொடுக்கணும்னா அவருக்குதான் உருவமே இல்லையே. எங்க சாப்பிடுறாரு என்ன? ஒண்ணும் ஆளை காணவே காணுமே. போச்சு, அதுவும் அவுட்டு. அப்புறம் யாரை நினைத்து ஜபம் பண்றது? பகவானோட உருவம் இருந்தா அட்லீஸ்ட் அவருடைய தலையில மயில் பீரி, புல்லாங்குழல், அவர் நிற்கிற அழகு, அவரோட உடை, இதெல்லாம் நினைச்சிருந்தாவது நம்ம ஜபம் பண்ணலாம். அவருக்கு உருவமே இல்லைன்னா அப்புறம் எப்படி ஜபம் பண்றது? எங்கேயோ லைட்டர் ஆகும். நம்ம வாய் தான் ஹரே கிருஷ்ணா சொல்லும், நம்ம மனசு எங்கேயோ ஓடிட்டு இருக்கும். அப்போ கண்டிப்பா நம்மளால முடியாது. இப்பவே எவ்வளவு கஷ்டம்னா, அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு நினைச்சு நம்ம ஜபம் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம எல்லாம் பக்தியில வரதுக்கு வேண்டிதான் இந்த பக்திமயமா அவருக்கு உருவம் இருக்கு என்று சொல்லியிருக்கான். அவர் எனவே பௌதிக வாழ்வில் நமக்கு தேவைப்படுவதை போன்று அவருக்கு தனிப்பட்ட உடலோ மனமோ தேவையில்லை. பகவானுடைய தெய்வீக உருவம் நம்முடைய உருவத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை வேத சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றன. இதனால் அவர் சில நேரங்களில் உருவமற்றவர் என்று குறிப்பிடப்படுகிறார். அவர் அதன் உருவம் நம்முடையதை போன்றது இல்லை. உருவம் இல்லை அப்படிங்கிற போது என்ன அர்த்தம்? நம்மள மாதிரி ஒரு உருவம் இல்லை. இந்த மாமிசமும் சதையும் ரத்தமும் இந்த மாதிரி இருக்கிற உருவம் கிடையாது போன்றது இல்லை என்பதும், நம்மால் உணரக்கூடிய வடிவத்தை அவர் பெற்றிருக்கவில்லை என்பதும் இதன் பொருளாகும். அவருடைய திருமேனியின் ஒவ்வொரு அங்கமும் மற்ற புலன்களின் வேலைகளையும் செய்யத்தக்கவை. நம்மளால முடியுமா? முடியாது. அவருக்கு நம்மள மாதிரி உருவத்தை அமைத்து வச்சிருக்கார், நமக்கு புரியறதுக்கு வேண்டி. இருந்தாலும் அவரு காதாலதான் அவர் கேட்பார், வாயாலதான் சாப்பிடுவார், மூக்காலதான் நுகர்வார். அந்த மாதிரி அவருக்கு கிடையாது என்று பிரம்ம சமிதையிலும் இது கொடுத்திருக்கு. 5.32 மேலும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பகவானால் தமது கைகளை கொண்டு நடக்க முடியும், கால்களை கொண்டு பொருட்களை ஏற்றுக்கொள்ள முடியும், கால்களையும் கொண்டு பார்க்க முடியும். நம்மளால முடியுமா? முடியாது. கண்களை கொண்டு உண்ண முடியும். இது போன்ற, அதனால ஒரு கடைக்கண் பார்வை பொருள்னு கடைக்கண் பட்டாலே நமக்கு அவ்வளவு ஐஸ்வர்யம் கிடைச்சிடும். அவர் அவ்வளவு அப்படி ஏத்துன்னு விடுவார் நம்மள. கண்களை கொண்டு உண்ண முடியும். இது போன்ற என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது இதன் பொருளாகும். இது பிரம்ம சமிதையிலையும் கொடுத்திருக்கு. ஸ்ருதி மந்திரங்களில் மேலும் கூறப்படுவது யாதெனில், ஸ்ருதி மந்திரம்னா என்னது? அகைன் ஸ்ருதினா என்னது? காதால கொடுத்து கேட்டது. பகவான் சொல்கிறார், இந்த முனிவர்கள்லாம் காதால கேட்டு ரிஷிகள்லாம் அதை எழுதியிருக்காங்க. என்னது? இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க, அந்த ஸ்ருதி மந்திரம். சோ இதெல்லாம் ஸ்ருதி மந்திரம் சொல்லுவா, காதால கேட்டு எழுதினது. ஸ்ருதி மந்திரங்களில் மேலும் கூறப்படுவது யாதெனில், பகவானிடம் நமக்கு இருப்பதை போன்ற கைகளும் கால்களும் இல்லை என்ற போதிலும் அவரிடம் வேறுபட்ட வகையான கைகளும் கால்களும் உள்ளன. அவற்றை வைத்து அவரால் நாம் அர்ப்பணிக்கக்கூடியவை அனைத்தையும் ஏற்க முடியும், எல்லாரையும் விட வேகமாக ஓட முடியும். கருத்துக்கள் இந்த 8வது மந்திரத்தில் சுக்ரம் அந்த ஒரு வேர்டு என்னது? சர்வசக்திமான். அவர்கிட்ட அவ்வளவு சக்தி இருக்கு. he can do anything with any parts of his body. அந்த மாதிரி. சோ அவருக்கு என்னது? சர்வசக்திமான். சுக்ரம் என்று சுக்ரம் அந்த வேர்டு வருது. முதலிய வார்த்தைகளின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எஸ், யார் படிச்சாங்க இப்போ? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படி.
படிக்கிற மாதாஜி. 7வது மந்திரத்தில் உள்ள கூற்றிற்கேற்ப பகவானை உணர்ந்துள்ள அதிகாரம் பெற்ற ஆச்சாரியார்களால் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பகவானுடைய வழிபடத்தக்க உருவம் அர்ச்சா விக்கிரகமானது பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டதல்ல. பகவானுடைய மூல ரூபம் ஸ்ரீ கிருஷ்ணரே. அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மை பலதேவர், ராமர், நரசிம்மர், வராகர் முதலிய எண்ணற்ற உருவங்களில் விரிவுபடுத்திக் கொள்கிறார். இவ்வெல்லா உருவங்களும் ஒரே முழுமுதற் கடவுளே. அது போலவே கோயில்களில் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகமும் பகவானுடைய விரிவாங்க உருவமே. அர்ச்சா விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக ஒருவனால் உடனடியாக பகவானை அணுக முடியும். அவரால் தமது சர்வ வல்லமை கொண்ட சக்தியினால் பக்தனின் சேவையை ஏற்க முடியும். பகவானுடைய அர்ச்சா விக்கிரகங்கள் புனிதமான குருமார்களால் ஆச்சாரியர்களின் வேண்டுகோளின்படி அவதரிக்கின்றார். பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனால் அர்ச்சா விக்கிரகங்களும் அவருடைய மூல உருவத்தை போலவே செயல்படுகின்றனர். ஸ்ரீ ஈஷோபனிஷத் அல்லது இதர ஸ்ருதி மந்திரங்களில் அறிவை பெறாத முட்டாள் மனிதர்கள் தூய பக்தர்களால் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகங்கள் ஜட பொருட்களால் உருவாக்கப்பட்டவை என நினைக்கின்றனர். முட்டாள் மக்கள் அல்லது கனிஷ்ட அதிகாரிகளின் பக்குவமற்ற இந்த உருவத்தை பௌதிகமானதாக பார்க்கலாம். ஆயினும் சர்வ சக்தியையும் சர்வ ஞானத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ள பகவானால் தன்னுடைய விருப்பத்தின்படி ஜடத்தை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை ஜடமாகவும் மாற்ற முடியும் என்பதை அத்தகு மனிதர்கள் அறிவதில்லை. பகவான் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது 7வது மந்திரத்தில் உள்ள என்ன கொடுத்து கூற்றிருக்க 7வது மந்திரத்துல என்ன கொடுத்திருக்காங்க, அதுல என்ன கொடுத்திருக்கோ அக்கார்டிங் டு தட் பகவானை உணர்ந்துள்ள அதிகாரம் பெற்ற ஆச்சாரியர்களால் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பகவானுடைய வழிபடத்தக்க உருவமானது. தட் இஸ் அதுக்குன்னு ஒரு பகவானுக்கு உருவம் போட்டு வழிபடுறதுக்கு வேண்டிய உருவம், ஒரு சிலை. அது கல்லால் ஆனதா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், ஏதோ ஒரு இதுல வடிவமைத்து கொடுத்திருக்கா. சோ தட் வி கேன் சி பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு உருவம் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் அர்ச்சா விக்ரம்னு அர்ச்சனை பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஒரு விக்ரம். பெருசா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம், அப்படி. அப்போ வழிபடத்தக்க உருவமானது, தட் இஸ் அர்ச்சா விக்ரமானது பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டது இல்ல. சோ அது பகவான் உருவமற்றவரா இருக்கார், ஆனா இங்க உருவமா இருக்கு. சோ இவர் இது பகவான் இல்லை அந்த மாதிரி சொல்ல முடியாது. அவர் இந்த உருவத்துல ஒரு வடிவமைச்சிருக்கா. சோ எஸ், அப்ப இவர் பகவான் அந்த ஒரு எப்படி வடிவமைச்சிருக்காங்களோ அந்த ரூபத்திலையும் இருக்கார். பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டது இல்ல. பகவானுடைய மூல ரூபம் என்னது? கிருஷ்ணர் தான். அவர் மெயின் கிருஷ்ண ரூபம் தான். அதுக்கப்புறம் எவ்வளவு பிளீனரி எக்ஸ்பென்ஷன் பலராமராவும் இருக்கார். அப்புறம் நிறைய பாகவதம்னா பார்த்தோம்னா பேஜுக்கு பேஜ் அவதாரங்கள் தான். அவர் அதுலயும் இருக்கா, இதுல எப்போ பிளீனரி எக்ஸ்பென்ஷன் சொல்லுவோம். அவர் இருக்கார். அப்போ பக்கத்திலேயே அவருடைய என்னது சக்திகளோடு இருக்கிற அவதாரமும் எடுத்திருக்காரு அவர். பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டதுல பகவானுடைய மூல ரூபம் என்னது? ஸ்ரீகிருஷ்ணரே. அந்த ஸ்ரீகிருஷ்ணர் தம்மை பலதேவர், ராமர், நரசிம்மர், வராகர் முதலிய எண்ணற்ற உருவங்களில் விரிவுபடுத்திக் கொள்கிறார். எக்ஸ்பேன்ஷன். அவர் அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போறார். இவ்வெல்லா உருவங்களும் ஒரே முழுமுதற் கடவுளே, எல்லாம் பகவானுடைய இதுதான். ஆனா he will not be இந்த கிருஷ்ணர்னா ஒரு புல்லாங்களோடு தான் இருக்கு. அதுதான் கிருஷ்ணர். ஒரு இதுல கம்யூனிட்டில அந்த மாதிரி நினைப்பாங்க இல்லையா, அந்த ஒரு உருவம்னா அதுதான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இவரை நிறைய விரிவாங்கம் பண்ணி அவர் நிறைய உருவம் எடுத்து he comes in any form. அதான் மத்ஸ்ய அவதாரம். நம்ம 10 அவதாரம் பார்க்கும்போது நமக்கு தெரியுமே எப்படி நிறைய அவதாரம். இன்னும் பாகவதம் படிக்கும்போது நிறைய தெரியும் நமக்கு.
சோ அந்த முதலிய எண்ணற்ற உருவங்களில் விரிவுபடுத்திக் கொள்கிறார். இவ்வெல்லா உருவங்களும் ஒரே முழுமுதற் கடவுளே. அது போலவே கோயில்களில் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகம் பார்த்தா ஒரு கோயிலும், இது ஆஞ்சநேயர் கோயில், இது ஹனுமான் இது கணபதி கோயில், இது தேவி கோயில், அப்படி எப்படிங்கிறோம். இப்ப பார்த்தா ஐயப்பா நிறைய சீசன் வந்தாச்சு. எல்லாம் பகவானுடைய ஒரு அம்சம் தான். பகவான் தான் அது மெயின். பட் இஸ் கம்மிங் இன் டிஃப்ரெண்ட் ஃபார்ம். ஒரு ஐயப்பா ஃபார்ம், ஒரு தேவி ஃபார்ம், ஒரு கிருஷ்ண இந்த ஃபார்ம், முருகன் ஃபார்ம், கணபதி ஃபார்ம். ஆனா பின்னாடி இருக்கிறது என்னது, ஒரு ஃபார்ம்ல இருந்தாலும் பின்னாடி யாரு, கிருஷ்ணர் தான் அந்த ரூபத்துல வந்திருக்கார். கிருஷ்ணா. அது போலவே கோயில்களில் வழிபடும் அர்ச்சா விக்கிரமும் பகவானுடைய விரிவங்க உருவமே. அர்ச்சா விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக ஒருவனால் உடனடியாக பகவானை அணுக முடியும். அதனாலதான் கோயிலுக்கு போகணும், கோயில் அர்ச்சா விக்கிரகத்தை வணங்கணும், கோயிலுக்கு அடிக்கடி போகணும், நம்ம சேவாவும் பண்ணணும். என் கோயில்ல போயிட்டு இல்ல போகும் சௌரியம் இல்ல, ரொம்ப தூரம் இல்ல, நம்மளால நடக்க முடியாது, ட்ரெயின் பிடிச்சுன்னு போகணும், அந்த மாதிரி சௌரியம் இல்ல, உடம்பு முடியல, அந்த மாதிரி இருந்தா வீட்டிலேயே கோயில் பண்ணிடலாங்க. வீட்லயே இருக்கு பகவான். அதுக்கும் நிறைய பகவான் எல்லாம் வச்சுக்கணும்னே இல்லை. ஏதோ 4 பகவான், 4 ஒரு போட்டோ ஏதாவது வச்சு நம்ம மனசார பகவான் வேண்டினாலே அவருக்கு அர்ப்பணம் பண்றதெல்லாம் அர்ப்பணம் பண்ணி, அவருக்கு பூ சாத்துறதெல்லாம் சாத்தி, ஆரத்தி எடுக்கிறது எல்லாம் வீட்லயே பண்ணும்போது என்னது, பகவானே அங்க குடிக்கொண்டு விடுவார். அது என்ன ஒரு போட்டோவா தான் இருக்கும், விக்கிரகம் கூட இருக்காது, ஒரு போட்டோ தான் இருக்கும். இல்ல ஒரு சின்ன ஒரு அட்டையான ஒரு போட்டோ தான் இருக்கும். இருந்தாலும் அதுலயும் ஒரு பகவான் தோன்றலாம். சோ அர்ச்சா விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக ஒருவனால் உடனடியாக பகவானை அணுக முடியும். அவரால் தமது சர்வ வல்லமை கொண்ட சக்தியினால் பக்தனின் சேவையை ஏற்க முடியும். அதுதான் அது பியூட்டி. என்னன்னா இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும், தெர் இஸ் 10 கமாண்ட்மெண்ட் இல்ல 4 டைம் நீங்க ஜபம் பண்ணியே அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்படி வேணுமோ நீங்க பண்ணலாம். அவ்வளவு 12th சாப்டர் நினைவு வரணும். பகவத்கீதால 12th சாப்டர் எப்படி அவர் இறங்கி வந்து நமக்கு வழிகாட்டுறார். பக்தி பண்றதுக்கு இதுதான் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் சொல்லவே இல்லை. எப்படி வேணா பண்ணுங்க. அதான் நம்ம இஸ்கான்ல என்னது, குளிச்சுட்டு தான் ஜபம் பண்ணணும்னு கிடையாது. அப்புறம் என்னது, எப்ப வேணா சாப்பிட்டுட்டு ஜபம் பண்ணுங்க, சாப்பிடாம ஜபம். ரொம்ப ஸ்லாக் ஆனோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம போயிடுது. எப்ப வேணா பண்ணலாம் அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா, பண்ண வேண்டாம். இது வேற ஒரு கம்யூனிட்டியில எப்படி 4 டைம் பண்ணோம்னா, அது ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், ட்ரெயினா இருக்கட்டும், கட்சி போட்டாச்சு ஆரம்பிச்சுவாங்க. அவளுக்கு கரார் பண்ணிதான் ஆனோம். நமக்கெல்லாம் ரொம்ப லிபர்ட்டி கொடுத்ததுனால என்னது, டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆயிடுச்சு. என்னால முடியல அந்த மாதிரி. பகவான் பொறுத்து போறார். சரிப்பா பரவாயில்ல, உனக்கு எப்ப தோன்றதோ பண்ணு அப்படின்னு. ஓகே. அவரால் தமது சர்வ வல்லமை கொண்ட சக்தியினால் பக்தனின் சேவையை ஏற்க முடியும். அதனால அவர் நீ என்ன மாதிரி வேணா வழிபடு, ஆனா என்னை வழிபடு, நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறார். பகவானுடைய அர்ச்சா விக்கிரகங்கள் புனிதமான குருமார்களான ஆச்சாரியர்களின் வேண்டுகோளின்படி அவதரிக்கின்றனர். பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனால் அர்ச்சா விக்கிரகங்களும் அவருடைய மூல உருவத்தை போலவே செயல்பட. அப்ப அர்ச்சா விக்கிரகம் இந்த மாதிரி அர்ச்சனை பண்றதுக்கு எந்த மாதிரி விக்கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல. மூல விக்கிரகம் என்னது, ஸ்ரீகிருஷ்ணர். அவர் எப்படி வேணா நீங்க உங்களுக்கு இந்த ஃபார்ம்ல தான் உங்களுக்கு பிடிச்சதா, தேவி ஃபார்ம்ல தான் உங்களுக்கு வழிபட பிடிக்கிறதா பண்ணுங்க. ஐ எம் தேர் பிஹைண்ட், நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற. ஆனா நம்ம முட்டாள என்ன நினைக்கிறோம், நான் கிருஷ்ணர்லாம் வழிபடுவேன், நான் தேவி லட்சுமியை வழிபடுவேன், நான் சரஸ்வதி வழிபடுவேன், நான் இதை வழிபடுவேன், அதை வழிபடுவேன், கிருஷ்ணர் அதை அப்புறம் பாத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம தப்பா புண்ணியம் இருக்கும். எல்லாம் பகவத்கீதாலேயே கொடுத்தாச்சு இதெல்லாம். சோ அவர் சர்வ வல்லமை கொண்ட திருநாள் அர்ச்ச விக்கிரகங்களும் அவருடைய மூல உருவத்தை போலவே செயல்படுகின்றனர். ஸ்ரீ ஈஷோபனிஷத் அல்லது இதர ஸ்ருதி மந்திரங்களின் அறிவை பெறாத முட்டாள் மனிதர்கள், யாரெல்லாம் ஈஷோபனிஷத் படிக்கலையோ, யாரெல்லாம் பகவத்கீதா எல்லாம் படிக்கலையோ, அப்ப அவள் எல்லாருமே முட்டாள் தான், அவளுக்கு புரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தூய பக்தர்களால் பெறாத முட்டாள் மனிதர்கள் தூய பக்தர்களால் வழிபடும் அர்ச்சா விக்கிரகங்கள் ஜட பொருள் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன ஒரு கல்லு தானே அது, கருப்பு கல்லு ஒரு வெள்ளக்கல்லு வாட்டவர். நார்த் சைட்ல போச்சுன்னா எல்லாம் மார்பிளா இருக்கும். அப்ப அந்த கல்லாதான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அபக்தர்கள். அவ இதெல்லாம் படிக்காதவங்க. நமக்கு அப்படி இல்லை. எந்த கோயிலானாலும் ஒண்ணும் இல்லை, அதுக்கும் பாமே இருக்காது, கல்லு சும்மா வச்சிருப்பா, ஆனா அது ஒரு தேவி சொல்லுவா. ஓ அப்படியா, கும்பிடு போட்டு. ஏன்னா நமக்கு பக்தர்களுக்கு அந்த ஒரு ஃபீல் வரும், இல்ல இல்ல இருக்கு, அது ஒரு பவர் இருக்கு அப்படின்னு. ஸ்ரீ ஈஷோபனிஷத் அல்லது இதர ஸ்ருதி மந்திரங்களின் அறிவை பெறாத முட்டாள் மனிதர்கள் தூய பக்தர்களால் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகங்கள் ஜட பொருளால் உருவாக்கப்பட்டவை என நினைக்கிறார்கள். அவெல்லாம் அது செலை அப்படிம்பாங்க, விக்கிரகம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டான். முட்டாள் மக்கள் அல்லது கனிஷ்ட அதிகாரி, நம்ம அதையும் பார்த்தோம். நம்ம கனிஷ்ட அதிகாரின்னா என்னது, பக்தர்கள் தான், ஆனா அந்த கோயில்ல தான் கடவுள் இருக்காரு, இங்க இல்ல. நான் இங்க என்ன வேணா தப்பு தண்டாலாம் படிக்கல, யாரை வேணா இது திட்டலாம் வையலாம், என்ன வேணா பண்ணலாம்.
ஆனா பகவான் எங்க இருக்காரு, அவருக்குள்ள பகவான் இல்ல பகவான் வந்து கோயில்ல தான் இருக்காரு. சோ இந்த மாதிரி நினைக்கிற யாரு, கனிஷ்ட அதிகாரி, ரொம்ப the lowest இதுல இருக்காங்க. அதிகாரிகளின் பக்குவமற்ற கண்கள் இந்த உருவத்தை பௌதிகமானதாக பார்க்கலாம். ஆயினும் சர்வ சக்தியையும் சர்வ ஞானத்தையும் தனக்குள்ளே தனக்கத்தை கொண்டுள்ள பகவானால் தன்னுடைய விருப்பத்தின்படி ஜடத்தை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை ஜடமாகவும் மாற்ற முடியும் என்பதை அத்தகு மனிதர்கள் அறிவதில்லை. சோ அவர் வந்து எப்படி வேணா யூ கேன் சேஞ்ச் த கார்ட்ஸ். அவன் வந்து ஓகே நீ வந்து ஜடம் நினைக்கிறியா, வெறும் ஒரு கல்லுன்னு நினைக்கிறியா, ஓகே உனக்கு உன்னோட கண்ணுக்கு நான் கல்லாவே இருந்துட்டு போறேன். அதே கல்ல வந்து பக்தன் வந்து அப்படி வழிபடுறான், பார்த்து கண்ணீர் விடுறான், அந்த மாதிரி எல்லாம் பண்றான்னு, எஸ் உனக்கு வந்து நான் அந்த ஒரு காட்சி தரேன், நான் அதுல இருக்கேன்னு சொல்லிட்டு காட்சி தரேன் அப்படின்னு. சோ பகவான் என்ன வேணா பண்ண முடியும். இது வந்து மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மாற்ற முடியும் என்பதை அத்தகு மனிதர்கள் யாரு, முட்டாள் யாரு பக்தர்கள் இல்லாம இருக்காங்களோ அவங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எஸ் சுதந்திரா தேவி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். பகவான் இவ்வுலகிலுள் மனிதனை போன்று அவதரிப்பதால் குறைமதி கொண்ட நபர்கள் அவரை ஏளனம் செய்கின்றனர். அத்தகையோரின் வீழ்ச்சியுற்ற நிலையினை கண்டு பகவத்கீதையில் 9.11-12 பகவான் வருந்துகிறார். குறைந்த அறிவை பெற்றுள்ள அத்தகு நபர்கள் பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனை அறிவதில்லை. எனவே பகவான் மன அனுமானிகளுக்கு தன்மை முழுமையாக வெளிப்படுத்துவதும் இல்லை. அவரிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போலவே ஒருவனால் அவரை அங்கீகரிக்க முடியும். உயிர்வாழிகள் கடவுளுடனான தங்களின் உறவை முற்றிலுமாக மறந்திருப்பதே அவர்களது வீழ்ச்சியுற்ற நிலைக்கான காரணமாகும். அடுத்த இந்த மந்திரத்திலும் பல்வேறு இதர வேத மந்திரங்களிலும் நினைவிற்கெட்டாத காலந்தொட்டு உயிர்வாழிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பகவானே வழங்கி வருகிறார் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உயிர்வாழி ஏதேனும் ஒன்றை விரும்புகிறான். அவனது அந்த விருப்பத்தை அவனுடைய தகுதியின் நிலைக்கு ஏற்றாற்போல் பகவான் பூர்த்தி செய்கிறார். ஒருவன் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவியேற்க விரும்பினால் அவன் அத்தகு தேவையான தகுதிகளை பெற வேண்டும் என்பது மட்டுமன்றி உயர் நீதிமன்ற நீதிபதி என்னும் பதவியை வழங்கத்தக்க அதிகாரியின் அனுமதியையும் அவன் பெற்றாக வேண்டும். பதவியை பெறுவதற்கு தகுதிகள் மட்டும் போதுமானது அல்ல. அப்பதவியானது ஏதேனும் ஒரு உயர்ந்த அதிகாரினால் வழங்கப்பட வேண்டியது அவசியம். அதுபோலவே உயிர்வாழ்களின் தகுதிக்கு ஏற்ப பகவான் அவர்களுக்கு இன்பம் அளிக்கின்றார். அதே சமயத்தில் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நல்ல தகுதிகள் மட்டுமே போதுமானவை அல்ல, பகவானுடைய கருணையும் தேவைப்படுகிறது. அதனால பகவான் வந்து எனக்கு எல்லாம் கொடுக்கறாரு. பகவானுடைய கருணையும் வேணும். பகவான் வந்து நம்ம பண்ண ஒன்னும் அருளலைன்னா என்ன அர்த்தம், பகவானோட கருணை இன்னும் கிடைக்கல. சோ நமக்கு என்ன வேண்டணும்னா பகவானோட கருணை வேணும், பகவானோட கிரேஸ். அதனாலதான் பிளெஸிங், கிரேஸ். ஹீ ஷுட் பிளெஸ் அஸ். நம்ம இல்லாட்டி நம்ம என்னதான் பண்ணாலும், நான் தான் 1000 ரூபாய் செக் கொடுத்தேனே, நான் வந்து 1 லட்சம் கொடுத்தேன், இல்ல பணக்காரங்கள்லாம் நிறைய கொடுப்பாங்க இல்லையா கோயில் கட்டுறதுக்கு. அது அப்ப அவங்களுக்கு கிரேஸ் கிடைக்குமா? பகவான் கிரேஸ் பண்ணினாதான் கிடைக்கும். நீ பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் பகவானோட அருள் எல்லாம் கிடைக்காது. பகவானுடைய என்னது நல்ல விஷயங்கள்லாம் நடக்காது. அதுக்கு பகவானுடைய கிருபை வேணும். சோ பகவான் இவ்வுலகினுள் மனிதனை போன்று அவதரிப்பதால் குறைமதி கொண்ட நபர்கள் அவரை இதனை படிச்சா இல்லையா மாதாஜி? நான் இங்க இங்க போயிட்டேன். இதுதான் படிச்சேன், கரெக்ட். சோ இது வந்து பகவத்கீதையிலே கொடுத்திருக்கு. இது 9.11-12 என்ன கொடுத்திருக்கு? குறைமதி உள்ளவர் யாரு வந்து முட்டாளா இருக்காளோ, யார் வந்து அந்த காலத்திலேயே பகவான் இருக்கிற காலத்திலேயே அவருடைய கசின்ஸ் அவங்களே வந்து ஏளனம் பண்ணியிருக்கா. யாருக்கு வந்து புத்தி மேபி இத என்னது பௌதிக உலகத்துல அவங்க நல்லா படிச்சவாளா இருந்திருக்கலாம். இருந்தாலும் அது யார் முட்டாள், ஏன்னா பகவானை புரிஞ்சுக்க முடியாத முட்டாள்கள். சோ அவள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பகவானை ஏளனம் பண்ணுவா. மாடு மேய்க்கும் பிள்ளை, அவரை போயிட்டு இவாள்லாம் நம்ம வணங்குறாங்க அப்படின்னு. சோ தே கேன் சி ஒன்லி மாடு மேய்க்கும் பிள்ளையாதான் பாக்குறாங்களே தவிர அவருக்குள்ள உள்ள ஒரு உருவம் எடுத்துட்டு வந்திருக்காரு மாடு மேய்க்கும் பிள்ளையா. ஆனா அவர் யாரு? கர்ப்போதகசாயி, க்ஷீரோதகசாயியா ஒரு கிருஷ்ணர். அந்த மாதிரி ஒரு விஷ்ணு ரூபத்தை எல்லாம் எடுத்து அந்த மாதிரி காட்டுற கிருஷ்ணரோட என்னது ஒரு பவர் வந்து அவளுக்கு தெரியாம இருக்கு. சோ குறைமதி கொண்ட நபர்கள் அவரை ஏளனம் செய்கின்றனர். அத்தகையோரின்
வீழ்ச்சியுற்ற நிலையினை கண்டு பகவத்கீதையில 9.11, 12 பகவான் வருந்துகிறார். என்ன பண்றது? சரி, நான் அந்த மாயா ஒரு ஒரு இந்த மாயையில நான் உங்களை என்னையே மறைச்சு வச்சுடுறேன். ஸோ யூ பி கம்ஃபர்டபிள். எங்கிட்ட அது பவர் இருக்குமோ எல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டமே வேண்டாம். அவளுக்கு மறைக்கிறா போல இவரையே தன்னையே மறைத்து விடுவர். அந்த மாதிரி குறைந்த அறிவை பெற்றுள்ள அத்தகு நபர்கள் பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனை அறிவதில்லை. எனவே பகவான் மன அனுமானிகளுக்கு தம்மை முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை. அதனால சரி, ஓகே, நான் எனக்கு ட்ரை பண்ணி இல்லப்பா என்ன புரிஞ்சுக்குவான்னா அவரெல்லாம் பண்ண மாட்டார். உனக்கு புரியறதுக்கு சக்தி இல்லையா, வேண்டாம், நீ அப்படியே இருந்துக்கோன்னு விட்டுடுவார். அவர் வெளிப்படுத்தவும் மாட்டார். அவரிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போலவே ஒருவனால் அவரை அங்கீகரிக்க முடியும். யாரு நல்லா வந்து பகவான் அதுக்கு நிறைய ஆஃபர் பண்ணும், நிறைய மாலை சாத்தணும், நிறைய ஜபம் பண்ணேன், உபவாசம், என்னது அந்த இது இந்த என்னது ஐயோ மறந்து எடுத்து, நீர் சாப்பிடாம, என்னது தண்ணி குடிக்காம, மறந்து எடுத்து, என்னது சொல்லுவா, என்ன விரதம், என்னது மறந்து எடுத்து, சோ கிருஷ்ணா, இப்படிதான் ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் மறந்து போயிடும். சோ அந்த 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 மாதிரி எல்லாம் இதெல்லாம் பெருமைக்குதான். இதெல்லாம் எவோ பக்கத்துக்காரங்க, ஓ அப்படியா, ஒரு வாயில தண்ணி குடிக்காம இருந்தீங்களா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அதெல்லாம் வந்து பகவான் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் திருப்திப்படுத்த முடியாது. பகவான் எப்படி திருப்திப்படுத்தலாம்? மனசார கொடுக்கும் போதுதான். சோ குறைந்த அறிவை பெற்றுள்ள அத்தகைய நபர்கள் பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனை அறிவதில்லை. எனவே பகவான் மன அனுமானிகளுக்கும் தம்மை முழுமையாக அவர்களுக்கெல்லாம் முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை. அவரிடம் சரணடைவதற்கு ஏற்றாற்போல் நம்ம எப்படி சரணடைகிறோமோ அது போல் அவர் வந்து காட்டி கொடுப்பார். நான் ஒரு நேரம் ஒரே ஒரு கதான் ஜபம் பண்ணுவேன், அப்புறம் ஃபுல் டே ஐ வில் வாட்ச் டிவி, ஐ வில் வாட்ச் மூவிஸ், வெளியில போவேன், எல்லா டைம் பாஸ் பண்ணுவேன். நீங்க சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு காலையில ஒரு வாட்டி உட்கார்ந்து ஜபம் பண்றது சரி. ஆஃபரிங் எல்லாம் பண்றதே கிடையாது. ஏன்னா எச்ச பார்த்து நான் தான் குளிக்காம சமைப்பேன், எச்ச பார்ப்பேன், டேஸ்ட் இருக்கா சரியா இருக்கா, உப்பு மிளகா எல்லாம் சரியா இருக்கா பார்ப்பேன். எப்படி ஆஃபர் பண்றது? ஓ அப்படியா, சரி. அது போலதான் பகவானோட கிரேஸும். நம்ம எவ்வளவு பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், எவ்வளவு பகவானை திங்க் பண்ணிட்டு வேலை செய்யும் போது என்ன பகவானோட அருளும் அது போல கிடைக்கும். இதுவும் பகவத்கீதா ஸ்லோகத்துல வந்திருக்கு. நீங்க எவ்வளவு நம்ம பகவானுக்கு வந்து நம்பிக்கையோட எல்லாம் ஆஃபர் பண்றோமோ பகவானும் அது போல ரிட்டர்னா நமக்கு கொடுப்பார், என்னது அனுகிரகம் பண்ணுவார். எனவே பகவான் ஏற்றாற்போல் ஒருவனால் அவரை அங்கீகரிக்க முடியும். உயிர்வாழிகள் கடவுளுடனான தங்களின் உறவை முற்றிலுமாக மறந்திருப்பதே அவர்களின் வீழ்ச்சியுற்ற நிலைக்கான காரணமாகும். வயத்துல குழந்தை இருக்கிறது வரைக்கும் எல்லாம் நினைவு இருக்குமா, பழைய என்னெல்லாம் இது ஜென்மம் எடுத்திருக்கோம் எல்லாம் இருக்கு. அந்த குழந்தைக்கு நினைவு இருக்குமா, போரும்பா போரும் இனிமே நான் வந்து திரும்பி ஒரு பிறவி எடுக்கிறேனே. அம்மாவோட வயத்துல உட்காந்து கை இப்படிதான் இருக்கும். நம்ம அந்த ஒரு நாளைக்கு நான் அந்த வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. கை இப்படிதான் இருக்கும், ஏன்னா சுருண்டு இருக்கும். அது என்ன ஒரு நேரமா 7-8 மாசமா இப்படிதான் இருக்கும். 7-8 ஃபுல் இல்ல, ஒரு மாதிரி வளர்ந்தப்புறமும் ஒரு 4 மாசம் 5 மாசம் இப்படிதான் குழந்தை உட்கார்ந்து இருக்கும். எல்லாம் கடிச்சு அந்த புழு எல்லாம் கடிக்கும். அது அப்படின்னா மூவ்மெண்ட்டுக்கே இடம் இல்லாம ஆயிடுமே. அப்புறம் தலை குப்புறம் ஆயிடுமே. 7th மந்த் 6th மந்த்ல தலை வேற கீழே ஆயிடும். அப்புறம் உள்டாவா உட்கார்ந்துட்டு இருக்கும். எப்படி இருக்கும் அதுக்கான எல்லாம் பாஸ்ட் எல்லாம் நினைவு இருக்குமா. இனிமே என்னால சகிக்க முடியாது, இது வந்து லாஸ்ட் பர்த், இனிமே நான் வந்து உங்களை விடுறதா இல்லை, நான் உங்களை வந்து ரொம்ப பாவம் பண்ணிட்டேன், திரும்பி நான் பிறவி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்த உடனே என்ன ஆயிடும், இந்த மும்முறைகளும் அஃபெக்ட் பண்ணி அது வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். அண்ட் இட் டேக்ஸ் பர்த் அண்ட் நார்மல். நம்மள மாதிரி மறந்துடுவோம், பகவான் நம்ம ஈஸியா மறந்துடலாம். ஏன்னா எனக்கு அங்க போகணும், மார்க்கெட் போனோம், இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது, எனக்கு அங்க போகணும், இங்க அட்டன் பண்ண முடியாது, அதனால இன்னைக்கு பகவத்கீதா படிக்கல, அதனால நான் ஜபம் பண்ணல, அதனால எல்லாம் பண்ணல செய்யலை, இதுக்கெல்லாம் ரீசன் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஏன்னா பௌதிக உலகத்துல அப்படிதான் பகவானை மறக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். நம்ம மறந்திருப்பதே, இதுல முற்றிலும் மறந்திருப்போம். நம்ம என்னது பகவானுடைய குழந்தைகள் என்று நம்ம மறந்துடுறோம். அவர்களது வீழ்ச்சியுற்ற நிலைக்கான காரணம். சோ நம்ம எல்லாம் இதெல்லாம் எக்ஸாம்பிள் என்ன, நம்மள மாதிரி விடுவா. இந்த மந்திரத்திலும் நம்ம வந்து முடிச்சு விடலாம்னா இன்னைக்கு 45ல முடிச்சிடலாம். இந்த மந்திரத்திலும் பல்வேறு இதர வேத மந்திரங்களிலும் நினைவில் கிட்டாத காலம் தொட்டு உயிர்வாழிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பகவானே வழங்கி வருகிறார். ஒண்ணும் இல்லைன்னா என்ன வழங்குறாருன்னா காற்று. என்னதான் வழங்கினார் அவர் அப்படின்னா, நீ மூச்சு விடுறியே, ஆக்சிஜனா வச்சுருக்கோம் இல்லையே, தண்ணி குடிக்கிறோமே, எல்லாம் பகவான். மழை பெய்யலைனாக்கா ரிசர்வாயர்ல எங்க தண்ணி வந்தது, நதியில எங்க தண்ணி வந்தது, தண்ணியே இல்லாம போயிருக்குமே. சோ பகவான் வந்து மழை பெஞ்சதுனால தானே. நம்ம என்ன பண்ணோம், கிளவுட் சீடிங் எல்லாம் பண்றாங்க, என்ன கிடைக்கிறது, ஒண்ணும் இல்லை. அதெல்லாம ஃபிளாப்பா போறதெல்லாம் பாக்குறோங்க. சோ என்னது, பகவான் எல்லாம் வழங்குறார், பகவானே வழங்கி வருகிறார் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உயிர்வாழி ஏதேனும் ஒன்றை விரும்புகிறான், அவனது அந்த விருப்பத்தை அவனுடைய தகுதியின் நிலைக்கு, தகுதி இருக்கான்னு பார்த்து கொடுக்கவும் செய்யறார்.
ஏற்றாற்போல் பகவான் பூர்த்தி செய்கிறார். ஒருவன் உயர் மன்றத்தின் நீதிபதியாக பதவி ஏற்க விரும்பினால் எஸ் உனக்கு வந்து அதுக்கு படிப்பான், LLB LLM எல்லாம் படிப்பான். இருந்தாலும் என்னது அங்க அங்கீகரிக்கப்படுறதுக்கு ஒரு சிக்னேச்சர், எஸ் யூஆர் அப்பாயிண்டட் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரி மேல இருக்கணுமே. அந்த மாதிரி பகவானோட அங்கீகாரம் இல்லாம அவனுக்கு அந்த பொசிஷன் கிடைக்காது. ஆனா அவன் ஆசைப்பட்டான்னா இமிடியேட்டா கிடைக்குமே, அதுக்கு தகுதியும் பெறணும். ஒருவன் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவி ஏற்க விரும்பினால் அவன் அத்தகைய தேவையான தகுதிகளை பெற வேண்டும். முதல்ல என்ன பண்ணும், LLB பண்ணோம், LLM பண்ணோம், பிராக்டிஸ் பண்ணோம், அது பண்ண எல்லாம் பண்ணின அப்புறம் தகுதி பெற்றுவிட்டு பெற வேண்டும் என்பது மட்டுமின்றி உயர் நீதிமன்ற நீதிபதி என்னும் பதவியை வழங்கத்தக்க அதிகாரி, எஸ் யூஆர் அப்பாயிண்டட் சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு அதிகாரியமானமே அவர் பண்ணினாதான் இவருக்கு வந்து அந்த ஜாபே கிடைக்கும். அதிகாரி அனுமதியையும் அவன் பெற்றாக வேண்டும். பதவியை பெறுவதற்கு தகுதிகள் மட்டும் போதுமானவை அல்ல. நான் நல்லா படிச்சேன், எனக்கு வந்து ஜாப் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு தகுதி இருந்து நீ நல்லா பிராக்டிஸ் பண்ணி இன்டர்வியூ இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், எல்லாத்தையும் பாஸ் ஆனாதான் தென் யூ வில் பி கெட்டிங் தட் ஜாப். அந்த மாதிரி அப்பதவியானது ஏதேனும் உயர் அதிகாரியினால் வழங்கப்பட வேண்டியது அவசியம். அதுபோலவே உயிர்வாயுகளின் தகுதிகளுக்கேற்ப பகவான் அவர்களுக்கு இன்பம் அளிக்கின்றார். ஏன் எனக்கு எப்பவுமே ஒரு சோகம் இருக்குன்னா, ஏன்னா நம்ம இன்னும் பண்ணல, பகவானுக்கு சேவை இன்னும் புரியல. பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் பண்ணினா அவரு நம்மளை பார்த்து எல்லாம் வெகுமதி கொடுப்பார். அதே சமயத்தில் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நல்ல தகுதிகள் மட்டுமே போதுமானவை அல்ல. ஜபம் பண்ணே அது பண்ண நிறைய பகவானுக்கு தொண்டு புரிஞ்சுட்டு பகவானுடைய திருப்திக்காக பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது பகவானுடைய கருணையும் தேவைப்படுகிறது, அது கிடைக்கும் நமக்கு. எஸ் சிந்துஜா மாதாஜி இது படிச்சிருங்க, பாப்பேன். ஹரே கிருஷ்ணா. படிச்சோம் பொதுவாக படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதையோ எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. இருப்பினும் ஜீவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளும் போது அவன் பகவானுக்கு தெய்வீக அன்பு தொண்டாற்றும் பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தினுள் ஏற்றுக்கொள்ளப்படும்படி வேண்டுகின்றான். துரதிர்ஷ்டவசமாக ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் உள்ள ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். அவர்கள் பகுக்கப்பட்ட அல்லது சிதறடிக்கப்பட்ட புத்தியை கொண்டவர்களாக பகவத்கீதையில் 2:41 குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆன்மீக புத்தி ஒருமுகப்படுத்தப்பட்டது, ஆனால் பௌதிக புத்தி பல கிளைகளை கொண்டது. பகிரங்க சக்தியின் தற்காலிக அழகினால் மயக்கமுற்றவர்கள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லுதல் எனும் வாழ்வின் உண்மையான இலக்கை மறந்து விடுகின்றனர் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 7:5-30-31 கூறப்பட்டுள்ளது. இந்த மறதியினால் வாழ்வின் பிரச்சனைகளை மனிதன் தனது பல்வேறு திட்டங்களாலும் ஏற்பாடுகளாலும் சரி செய்ய முயல்கின்றான். ஆனால் இது ஏற்கனவே மென்றதையே மெல்வதை போன்றதாகும். இருப்பினும் பகவான் மிகவும் கருணையுடையவராக இருப்பதால் மறதியில் உள்ள ஜீவன் அவ்வழியில் தடையின்றி தொடர்வதற்கு அனுமதிக்கின்றனர். எனவே ஈசோபனிஷத்தின் இந்த மந்திரம் ஜதாஜத்யதஹ என்னும் மிகவும் பொருத்தமான சொல்லை பயன்படுத்தி பகவான் ஜீவன்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல வேண்டியதை வழங்குகின்றார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. உயிர்வாளி நரகத்திற்கு செல்ல விரும்பினால் அவன் தடையின்றி அங்கு செல்வதற்கு பகவான் அனுமதி அளிக்கின்றார். மேலும் அவன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல விரும்பினால் பகவான் அவனுக்கு உதவி செய்கின்றார். கடவுள் இது என்னது என்ன புரிஞ்சுக்கலாம். பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்பதையோ எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. பகவான்கிட்ட போயிட்டு ஒரு சன்னியாசிட்ட போயிட்டு என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு ஜாப் கிடைக்கல, ஏதோ சம்திங், அவரே சன்னியாசியா இருக்காரு, அவர் வந்து எல்லாத்தையும் விட்டு துறவு மேற்கொண்டிருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு ஞானத்தை கேட்கணும். உங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஏதாவது புத்திமதி கொடுங்க, நான் எப்படி வந்து பகவான் இன்னும் தியானம் பண்ணணும் அதைதான் கேட்கணுமே தவிர என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படியா இந்த ஒரு பழத்தை கொடுப்பார். ஏன்னா அவருக்கு நிறைய டிவோட்டிஸ் பழம் கொடுத்துருப்பார். அதுல ஒண்ணு கொடுத்த வெரி குட், இந்த பழம் சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு அதை நம்பிக்கையோட போயிட்டு, ஆனா அவர் கொடுத்த முகூர்த்தமா இருக்கும், ஒரு நல்லது நடக்குமா இருக்கும். கேன் ஹேப்பன் தட் வே. அப்போ அவர் தான் ஒரு கிரேட், அவர் பெரிய என்னது பெரிய ஒரு சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவார். பட் நமக்கு வந்து பகவான்கிட்ட என்ன கேட்கணும், ஏன் நமக்கு நல்ல அறிவு கொடு, பக்தி கொடு, இதுதான் அவர் உங்களுக்கு எப்படி சேவை புரியணும், உங்களுக்கு எது பிடிக்கும் அதை நான் வந்து உங்களுக்கு வேண்டி நான் சேவை புரியணும், இதுதான் நம்ம கேட்கணுமே தவிர எனக்கு பணம் வேணும் காசு வேணும் இதெல்லாம் நம்ம வந்து கேட்கவே கூடாது ஆக்சுவலி. ஆனா நமக்கு தெரிய மாட்டேங்கிறது.
பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்பதையோ, எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. ஏன்னா ஏதோ ஒண்ணு கேட்கறான், சரி கேட்கறியா என்ன கொடுத்தேன், அதுல எத்தனையோ 1000 ப்ராப்ளம் வரும். அச்சோ இத்தனை ப்ராப்ளம் வந்து கொடுத்தேன் அப்படின்னு. ஒரு காலேஜ் அட்மிஷனுக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கேட்கறான், நிறைய மார்க் வாங்கணும் பகவானே ஓகே உனக்கு மார்க் கேட்கறியா, ஓகே கொடுத்துட்டான், எப்படியோ பகவான் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் என்னது, அட்மிஷன் ஓகே, இந்த உனக்கு என்னது இதுதான் ஸ்ரீமணமா, உனக்கு டாக்டர் தான் படிக்கணும்னு இருக்கா, சரி இப்போ படி. அங்க போயிட்டு ஒரு சப்ஜெக்டும் வரமாட்டேங்கிறது, நடுங்குறான், ரத்தத்தை பார்த்தா நடுங்கி என்னது மயக்கம் போட்டு விடுறான். ஸோ இஸ் நாட் கேப்பபிள் டு பிகம் அ டாக்டர். சோ அதனால பகவான் ஏதோ நினைச்சிருக்கார். பகவானுக்கு பகவானுக்கு தெரியும் நம்ம எதுக்கு வந்து we have been made accordingly he will give. அப்ப நம்ம வந்து தப்பா கேட்டோம்னா தப்பா கொடுத்துட்டு அப்புறம் மாட்டின்னு திரும்பி அப்புறம் பகவான்கிட்ட வந்து அச்சோ இப்படி ஆயிடுத்து கே. சோ என்னது என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. இருப்பினும் ஜீவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளும் போது அவன் பகவானுக்கு தெய்வீக அன்பு தொண்டாற்றும் பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தினுள் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறான். ஆனா புரிஞ்சுட்டான்னா, புரியாதைக்கு வரைக்கும் என்னது பௌதிக இன்பங்களை வந்து பெறறதுக்கு வந்து ஆசைப்படுவோம். ஒரு வாட்டி புரிஞ்சுட்டான்னாக்கா பகவானுக்கு சேவை புரியணும், எப்படி தொண்டாற்றணும் அப்பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தினுள் கொள்ளப்படும்படி வேண்டுகிறான். துரதிருஷ்டி வசமாக ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் உள்ள ஜீவன்கள், ஆனா மோஸ்ட்லி துரதிருஷ்டம்னா என்னது, நம்மள மாதிரி உள்ளவங்க என்னது ஜட இயற்கை ஆதிக்கத்தினால ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். பாக்கி எல்லா விஷயம், நல்ல பங்களா வேணும், பதவி உயர்வு வேணும், நல்ல ஜாப் வேணும், இதுக்கெல்லாம் தான் ஆசைப்படுறோமே தவிர ஆக்சுவலி பகவான் தொண்டு புரியணுங்கிற ஆசை மாத்திரம் நம்ம பண்றது இல்லை. அதிகத்தோட ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். அவர்கள் பகுக்கப்பட்ட அல்லது சிதறடிக்கப்பட்ட புத்தியை கொண்டவர்களாக பகவத்கீதை 2.41 குறிப்பிடப்பட்டுள்ளனர். மந்த புத்திகள் நம்மளாம். ஆன்மீக புத்தி ஒருமுகப்படுத்தப்பட்டது, ஆனால் பௌதிக புத்தி பல கிளைகளை கொண்டது. ஆன்மீகம் என்னது, பகவான் அடையும். ஒரே குறிக்கோள் என்னது, பகவான் அடையும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், சர்வ் பண்ணணும், பகவானுக்கு தொண்டு புரியணும். ஆனா பௌதிக விஷயத்துல வந்து நமக்கு எப்படி இருக்கும் நாட்டம், பல்வேறு பணம் கொடுத்தா அவனுக்கு திருப்தியாவே இல்ல பணம் மாத்திரம் போறாது, நல்ல உடலும் வேணும், நல்ல ஹெல்த், ஓகே, அப்புறம் நல்ல ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கணும். நான் மட்டும் ஒன்று கட்டியா இருந்தா இப்படி கல்யாணம் ஆகணும், குழந்தைகள் வேணும், அப்படி கேட்டுட்டே இருப்போம். சோ அது வந்து பல கிளைகளை கொண்டது. பௌதிக புத்தி எப்படி பல கிளைகளை கொண்டது. பகிரங்க சக்தியின் தற்காலிக அழகினால் மயக்கமுற்றவர்கள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லுதல் என்னும் வாழ்வின் உண்மையான இலக்கை மறந்து விடுகின்றனர். என்னது, பகவான் இதெல்லாம் பணம் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இதெல்லாம் நம்மளை வந்து பகவான் இடத்துல கொண்டு செல்லுமா, அந்த தாட்டே வராது. பகவானுக்கு சேவை புரிந்தாதான் நம்ம வந்து போக முடியும். and we have to go. ஃபைனலி நம்ம இங்கே இருக்க முடியாது, நமக்கு போய் தான் ஆனோம். அப்ப அதெல்லாம் மறந்து வேற விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து ஆசைப்படுறோம். அவங்க வந்து மறந்துடுறாங்க என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5.30-31 கூறப்பட்டுள்ளது. இந்த மறதினால் வாழ்வின் பிரச்சனைகளை மனிதன் தனது பல்வேறு திட்டங்களாலும் ஏற்பாடுகளாலும் சரி செய்ய முயல்கிறான். இந்த மறந்து விடுறான். அப்ப அதை வந்து சரி செய்யப்படுறதுக்கு என்னது, நிறைய பணம் வேணும், நிறைய சம்பாதிக்கணும். ஆனா என்னது, பகவானை திருப்திப்படுத்தணுமே. சரி, நான் வந்து 1 லட்சம் கொடுத்து விடுறேன், 10 லட்சம் டொனேட் பண்ணிடுறேன், அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். பிரச்சனை மனிதன் தனது பல்வேறு திட்டங்களாலும் ஏற்பாடுகளாலும் சரி செய்ய முயல்கிறான். ஆனால் இது ஏற்கனவே மென்றதை மில்வதை போன்றதாகும், பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு கூலா கொடுத்தாச்சு. அவருக்கு பகவானுக்கு சேவை புரியறதுதான். அது நீ வேற ஃபார்ம்ல நான் பணமா கொடுத்தேன், இடம் கொடுத்தேன், அப்படி எல்லாம் கொடுத்ததுனாலும் போராது. ஆனால் இது ஏற்கனவே மென்றதையே மென்வதை போன்றதாகும். இருப்பினும் பகவான் மிகவும் கருணை. அப்போ என்ன பகவான் விடுறது இல்லை, அதெல்லாம் வேஸ்ட் இல்ல, இன்னும் போறாதுப்பா, நீ வேற பணமா கொடுத்தாலும் உனக்கு எல்லாம் வேஸ்ட் கிடையாது. எஸ், அதுக்குள்ள நான் இது கொடுக்குறேன். ஆனா பணம் கொடுத்துட்டேன்னு சொல்றேன், உனக்கு வந்து நான் கிரேஸ் கொடுக்கணும் என்றோம் இல்லையா நம்ம. நான் இவ்வளவு எல்லாம் கொடுத்தேனே பகவானுக்கு, இவ்வளவு லட்சமா கொடுத்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன் சொல்லி நிறைய ஜபம் பண்ணேன், நிறைய என்னது விரதம் இருந்தேன், அப்படியெல்லாம் பகவானை வந்து விலைக்கு வாங்க முடியாது. அது வந்து பகவான் மிகவும் இருந்தாலும் என்னது, கருணையுள்ளவர். பகவான் என்ன கொடுக்கிறார், மறதியுள்ள ஜீவன் அவ்வழியில் தடையின்றி தொடர்வதற்கு அனுமதிக்கின்றார். சரி, நான் நல்லா பணம் சம்பாதி, எனக்கு கோயில் கட்ட கொடுக்குற இல்லையா, அந்த கோயிலும் கொடுத்தேன், இந்த கோயிலும் கொடுத்த, சரி நிறைய சம்பாதி எனக்கு கொடு அப்படின்னு அவர் வந்து அப்ப அனுமதிக்கிறார். சரி பண்ணு, ஏதோ நல்ல வழிதான் பண்ணிட்டு இருக்க. ஆனா இது வந்து கரெக்டான நோக்கம் இல்லை. எனவே ஸ்ரீ ஈஷோபநிஷதத்தின் இந்த மந்திரம் யதாதத்யதஹ என்னும் மிகவும் பொருத்தமான சொல்லை பயன்படுத்தி பகவான் ஜீவன்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் வேண்டியதை வழங்குகிறார். உனக்கு என்ன விருப்பம், இதுதான் பணம் தான் விருப்பமா, சரி பண்ணு, ஆனா த்ரூ பணம் சம்பாதிச்சு எனக்கு கொடுக்குறிய, தட் இஸ் நாட் த ரைட் அப்ரோச். இருந்தாலும் நீ பண்றதுக்கு அது அப்படிதான் பண்றதுக்கு ஆசைப்படுறேன், சரி பண்ணு அப்படின்னு வந்து வழங்குகிறார் என்பதை சுட்டுக்காட்டுகிறது. உயிர் வாழி நரகத்திற்கு செல்ல விரும்பினாலும்
இல்ல நான் தப்பு தான் பண்ணுவேன், கொலை தான் பண்ணுவேன். அப்போ என்னது, உனக்கு அதுதானே ஆசை, சரி போப்பா பண்ணு தப்பு. கைப்பிடிச்சு நிறுத்த மாட்டா, அச்சுச்சோ அதெல்லாம் பண்ணாதேப்பா நரகத்துக்கு போகலாம் சொல்ல மாட்டார். சரி அதுக்கும் நான் சாங்ஷன் பண்றேன், போ நரகத்துல போயிட்டு வாழு அப்படின்னு விட்டுடுவோம். உயிர்வாய் நரகத்திற்கு செல்ல விரும்பினால் அவன் தடையின்றி அங்கு செல்வதற்கு பகவான் அனுமதி அளிக்கிறார். மேலும் அவன் இறைவனின் திருமண நாட்டிற்கு இல்லை, எனக்கு வந்து பகவானோட உங்க இடத்துக்கு தான் போகணும், உங்களுக்கு சர்வ் பண்ணும், அந்த மாதிரி நினைத்தா ஓ தாராளமா வாயே அங்கேயும் வா அப்படின்னு he will sanction. மேலும் அவன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல விரும்பினால் பகவான் அவனுக்கு உதவி செய்கிறார். அப்போ அவருக்கு வந்து அப்போ இந்த லாஸ்ட் இதை நான் படிச்சு விடுறேன், முடிச்சு விடுறேன். கடவுள் இங்கே பரிபூகு, அனைவரிலும் தலை சிறந்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். அவருக்கு சமமாகவோ அவரை விட உயர்வாகவோ யாரும் கிடையாது. இதை இதுல நம்ம படிச்சிருக்கோம், அந்த 10 offense நாம அப்புறம் நான் படிச்சோம் இல்லையா, அதுல கொடுத்தாங்க பகவானுக்கு சமமா யாராவது இருக்காங்களா? இல்லை, ஆல் பிலோ பகவான் தான். அவரை விட உயர்வும் கிடையாது, அவருக்கு சமமாகவும் யாரும் கிடையாது. மற்ற உயிர்வாழிகள் பகவானிடமிருந்து பொருட்களை வேண்டும் யாச்சகர்களாக இங்கே குறிப்பிடப்பட்டோம். நம்மளாம் என்னது கிவ், நம்ம பகவான் இருந்து வாங்கிக்கலாம் முடியுமே தவிர நம்ம பகவான் கொடுத்தெல்லாம் நிறையாது. அதனால நான் பகவானுக்கு அவ்வளவு கொடுத்தேன் இவ்வளவு கொடுத்தேன் அப்படியெல்லாம் பெருமை படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உயிர்வாழி விரும்பக்கூடிய பொருட்களை பகவான் அனுப்பி வைக்கின்றார். ஜீவன்கள் எல்லா சக்திகளிலும் பகவானுக்கு சமமானவர்களாக இருப்பின் நம்ம எல்லாரும் என்னது சச்சித்தானந்தா, அவருக்கும் சச்சித்தானந்தா. குவான்டிட்டி வைஸ் நம்ம கம்மி தான், ஆனா குவாலிட்டி நம்ம 2 பேருக்கு சேர்ந்தான். சமமான சக்தி இருக்கு, சமமான என்னது சமம்னா அந்த மாதிரி குவாலிட்டி நாட் குவான்டிட்டி. எல்லா ஜீவ சக்திகளும் பகவானுக்கு சமமானவர்களாக இருப்பின், சர்வ வல்லமை கொண்டவர்களாகவும் எல்லா அறிந்தவர்களாகவும் இருப்பின், பெயரளவிலான முக்தி உட்பட எதற்காகவும் அவர்கள் பகவானிடமிருந்து எதையும் யாசிக்க வேண்டிய தேவை இருக்காது. நம்ம ஒன்லி பக்தனா இருந்தா போறோம். அப்புறம் அது வேணும் இது வேணும், பதவி வேணும், ஜாப் வேணும், கல்யாணம் வேணும், குழந்தை வேணும், ஒண்ணுமே கேட்க வேண்டாம். வெறும் பக்தனா இருந்து நான் பகவானுக்கு தொண்டு புரியுறேன், இதனால உனக்கு என்ன கிடைக்கும், அது அவரோட டிபார்ட்மெண்ட். இதை நம்ம 18 days கோர்ஸ்ல ரொம்ப கிளியரா அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. திரும்பி எல்லாரும் யாருக்கு கன்செப்ட் புரியலையோ திரும்பி யூ கேன் ஜாயின் level 1 கோர்ஸ். உன்னுடைய கர்மா பண்றதுக்கு தான் வந்து உனக்கு ரைட் இருக்கே தவிர அதோட பலனை பலனை அனுபவிக்கிறதுல பலனை எதிர்பார்க்கறதுக்கு உனக்கு வந்து ரைட்டே கொடுக்கல. தட் இஸ் டன் பை மீ. எவ்வளவு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், யாருக்கும் கொடுக்கணும், இதெல்லாம் நான் தான் தீர்மானிக்கிறேன்னு சொல்லிட்டு பகவான் 2வது சாப்டர்ல சொல்லியிருக்காரு. இதே தான் இதுலயும் கொடுத்துருக்கு. எதற்காக அவள் பகவானுடைய எதையும் யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்தனா இருந்தானா ஒண்ணுமே யாசிக்க மாட்டான். நீ கொடுத்தது போரும்பா, நீ மாதிரி கொடுத்துட்டே இரு, நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு சேவை புரியும். ஐ வில் ஜஸ்ட் கீப் ஆன் டூயிங் ஜப்பா வாட்டவர். அந்த விரதம் இருக்கிறது, காலையில மங்களாரத்தி பார்க்கறது, இதே தான் நான் பண்ணிட்டு இருப்பேன். உண்மையான முக்தி இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதாகும். முக்திங்கிறது என்னது, பணம் கிடைத்தா முக்தியா, நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தா முக்தியா? இல்லை, நீ ஃபைனலா உங்களுடைய உலகத்துக்கு போகணும், கோலோக விருந்தாவனம் போகணும். அதுதான் இறுதி லட்சியம் என்னுடையது. திருநாட்டிற்கு திரும்பி செல்வதாகும் முக்தி, அதுதான். அருவவாதிகளால் விரும்பப்படும் முக்தி ஒரு கற்பனையே. அருவவாதிகள்லாம் இது இந்த பிரைட் பகவானுடைய இந்த வேர்டு வேற மறந்துட்டா, அரூபமா இருக்கிற யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா, பரமாத்மா பிரம்மன் ரூபம், பிரம்மமே அவங்க வந்து என்னது அகம் பிரம்மாஸ்மி. அரூபவாதிகள்ல என்ன சொல்றாங்க, யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் கிளாஸ்ல, எல்லாரும் பேர் இருக்கு, there's nobody, I'm talking to a wall. அப்படி ஒரு இல்ல கொஸ்டின் கேட்டோடும் பதில் வரலன்னா எனக்கு தான் இப்படி பேசிட்டே இருக்கும்போது வேர்டும் மறந்து போயிடும். ஸோ ஐ ஃபீல் யாராவது ஹெல்ப் பண்ணா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வந்துடுத்து என்னது இது பிரம்மன். சோ பகவான் வந்து பிரம்மன்னா என்னது, உருவம் இல்லாத இதுல சில பேர் நம்புறாங்க. அப்ப அந்த மாதிரி பகவான் நம்புறவங்க என்ன நினைக்கிறாங்க, அகம் பிரம்மாஸ்மி, நான் எல்லாம் முக்தி பெற்று பிரம்மனிடத்தில் ஐக்கியமாய், இன்னைக்கு அந்த வாட்ஸ்அப்ல அப்படிதான் வந்திருந்தேன், நான் அப்படியே ஐக்கியமாகி விடுவேன் பகவானிடத்தில். இல்லை, we don't get ஐக்கியம். பகவான் இஸ் செப்பரேட். அம்மாவும் செப்பரேட், தாய் செயல் செப்பரேட் தானே இல்லையா? இன்னைக்காவது நம்ம ஐக்கியம் ஆயிடுறோமா? இல்லவே இல்லை. அதே போல பகவான் எப்பவும் செப்பரேட் தான். அங்க கோலோக விருந்தானத்தையும் பகவான் இருப்பார், அங்கேயும் நம்ம சேவை தான் முடியணும். அங்க போனாலும் முக்தி கிடைத்து விட்டது ஹாயா உட்காரலாம், நோ, we have to serve the Lord. இதுதான் நமக்கு சொல்லியிருக்கு. சோ அவர்கள் வந்து பேரளவிலான முக்தி உட்பட எதற்காகவும் அவர்கள் இல்லை சாரி, இங்க அருவவாதிகளால் விரும்பப்படும் முக்தி ஒரு கற்பனை. அவங்களுக்கு ஒரு நைஸ் ஃபீலிங், எனக்கு வந்து அகம் பிரம்மாஸ்மி, நானும் பிரம்மனும் ஒன்று, எனக்கு முக்தி கிடைத்து விட்டதுன்னு. பட் அதெல்லாம் முக்தி கிடையாது. மேலும் யாசிப்பவன் எப்போது ஆன்மீக அறிவை பெற்று தன்னுடைய சொரூபத்தை உணர்கின்றானோ அதுவரை புலனுணர்ச்சிக்கான யாசகம் நித்தியமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஒரு யோகா பிராக்டிஸ் பண்றோம்னு யோக சக்தியால நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் மூச்சை நிறுத்துவேன் சமாதி நிலைக்கு போயிடுவேன் எல்லாம் பண்ணுவோம். ஆனா என்னது அந்த ஒரு ஏதோ ஒரு ஆசை புலனை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு அவன் வந்து அதில் பண்ணிட்டு இருக்கான். அப்ப வந்து யாசகம் புலனுகர்ச்சிக்கான யாசகம் நிச்சயமாக அவனை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்லி ஒரு பக்தன் தான் வந்து யாசகம் வந்து கேட்க மாட்டான். அது எல்லாமே பகவான் கொடுக்குறான். எனக்கு என்ன நான் கேட்டேன்னா அவர் கொடுக்கறது அவர் தான் பார்த்து பார்த்து கொடுக்குறாரு. ஸோ ஐ நீட் நாட் ஹேவ் டு ஆஸ்க் அப்படின்னு. முழுமுதற் கடவுள் மட்டுமே தன்னிறைவு பெற்றவர். அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக பூமியில் தோன்றிய போது தம்முடைய வெவ்வேறு செயல்களின் மூலமாக பரமபுருஷ பகவான் என்னும் தனது பூர்ண தோற்றத்தை வெளிப்படுத்தினார். அவர் தமது சிறு வயதிலேயே இது நம்ம 10th கேண்டல் வரும். இதெல்லாம் நம்ம இது கிருஷ்ணா புக் ரீடிங்லயும் வரும். நீங்க எல்லாருமே புக் வாங்கிக்கலாம், இல்லை வந்து ஆன்லைன்ல படிக்கலாம்னா இங்கிலீஷ்ல இருக்கும், அது படிக்கலாம். சோ அதுல வந்து நிறைய இருக்கும். அகாசுரன் பகாசுரன் நிறைய அசுரன் எப்படி எல்லாம் அவரை டேக்கிள் பண்றாரு அப்படின்னு இருக்கும். சோ பரமபுருஷ பகவான் தமது பூர்ண தோற்றத்தை வெளிப்படுத்தினா அவர் தமது சிறு வயதிலேயே அகாசுரன் பகாசுரன் சகடாசுரன் முதலிய பல்வேறு பலமிக்க அசுரர்களை கொன்றார். அதற்கான சக்தி எந்த ஒரு வெளிப்புற முயற்சியின் மூலமாகவும் அவர் பெறவில்லை. அவர் சின்ன வயசுல என்னது ஒரு சின்ன பால் குடிக்கிற குழந்தைக்கு எப்படி சக்தி வந்தது? பூத்தனை அவர் கொண்டுட்டாரு. அவர் சகடாசுரன். தவிழற குழந்தை அப்படி அந்த வண்டி கடியில போட்டு வச்சிருந்தா. அவருக்கு கோவம் வந்து பசி எடுத்திருக்கு, காலால் ஒரு தட்டு தட்டுனா அது எல்லாம் தடதடான்னு விழுந்துடுச்சு. சகடாசுரன். அது வந்து சகடாசுரன் வந்து அந்த காட்டு இந்த இது காட்டுக்கு என்ன சொல்லுவா வண்டி ஃபார்ம்ல வந்தார். அவனும் பொடியான. சோ அந்த மாதிரி நிறைய இருக்கும். அவருடைய எவ்வளவு எந்த மாதிரி சக்தி அப்படின்னு. சோ வழியில இருந்து பெற்றதா இல்லை, அவருக்குள்ளேயே இருக்கிற சக்தி தான். சகடாசுரன் முதலிய பல்வேறு பலமிக்க அசுரர்களை கொன்றார். அதற்கான சக்தியை எந்த ஒரு வெளிப்புற முயற்சியின் மூலமாகவும் அவர் பெறவில்லை. அத்தகைய கேள்விக்கு இடமில்லை. பளு தூக்குவதில் எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமலே அவர் கோவர்தன மலையை உயர்த்தினார். சுண்டு விரலால தூக்கிட்டேன் அப்படியே ஒரு வாரம் அப்படியே நின்று இருப்பாரு. என்ன அவர் வந்து பிராக்டிஸ் பண்ணாரு? ஒண்ணும் கிடையாது. அவர் எந்த ஒரு சமுதாய தடைகளும் குற்றச்சாட்டுகளும் இன்றி கோபியர்களுடன் நடனமாடினார். சின்ன 7 வயசு குழந்தை. கோபியர்கள் பகவான் கிருஷ்ணரை ஒரு கள்ளக்காதலின் மீதான உணர்ச்சிகளுடன் அணுகிய போதிலும் கோபியர்களுக்கும் அவருக்கும் இடையிலான உறவு சைத்தன்ய மகாபிரபுவினால் கூட வழிபடத்தக்கதாக இருந்தது. ஸ்ரீ சைத்தன்யர் ஒழுக்க நெறிகளை உறுதி யாரோ சட்டம் சிந்திச்ச மதம். ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சுடலாம். என்ன ஒரு அரை பேஜ் தான் இருக்கு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எப்படி ரொம்ப ஒழுக்க நெறி கொண்டவர் தான். அவருக்குள்ள ஒரு சோட்டா ஹரிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார். கொஞ்சம் பெண் சகவாசம் அதெல்லாம் நோ தென் யூ கேனாட் பி மை ஃபாலோவர். நீ கழண்டு போயிடும். உனக்கு அதுதான் ஆசைன்னா நீ அந்த லைஃபை லீட் பண்ணு. சன்னியாசியா இருக்கணும்னாக்கா தான் எங்கிட்ட என்னுடைய வந்து இதா இருக்கணும், சீடனா இருக்க முடியும், என்ன வந்து தொடரலாம் அப்படின்னு. சோ சைத்தன்ய மகாபிரபு எப்படி ஒழுக்க நெறிகளை உறுதியுடன் பின்பற்றி கண்டிப்புடன் வாழ்ந்த சன்னியாசி ஆவார். பகவான் எப்பொழுதும் தூய்மையானவராகவும் களங்கமற்றவராகவும் இருக்கின்றார். அப்ப எப்படி அந்த கிருஷ்ணரை வந்து அவர் ஃபாலோ பண்றோம்னா கிருஷ்ணர் லீலைகள் தான், இது எல்லாமே லீலைகள். சோ என்பதை உறுதி செய்வதற்காக ஸ்ரீ ஈஷோபனிஷத் அவரை சுத்தம்னா என்னது பரிசுத்தமானவர் என்றும் அப்பாபவித்தம் பாப்பம் இல்லாதவர் அப்பாபவித்தம் களங்கமற்றவர் என்றும் விளக்குகிறது. அசுத்தமான பொருள் கூட அவரை தீண்டுவதாலேயே தூய்மை அடைய முடியும் என்பதால் அவர் பரிசுத்தமானவர் எனப்படுகிறார். களங்கமற்றவர். பரிசுத்தம்னா என்னது? களங்கமற்றவர் என்னும் சொல் அவருடைய சங்கத்தின் வலிமையை குறிப்பிடுகிறது. ஒரு பக்தன் ஆரம்பத்தில் நன்னடத்தை இல்லாதவனாக சுதுராச்சார அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியான நடத்தை இல்லாம போய் எல்லாம் பேட் ஹேபிட்ஸோட அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல ஒரு பக்தன் எல்லாருமே பிறக்கும் போதே நல்லவங்களா வந்துருவாங்களா? இல்லை, எல்லாம் பேட் சுபாவம்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி தோன்றினாலும் அவன் சரியான பாதையில். ஏன்னா என்ன பண்றான்? அவன் தினமும் கோயில் போறான், ஜபம் பண்றான், எல்லாம் பண்றான். ஆனா அவனுடைய ஏதோ ஒரு பேட் ஹேபிட் அவனை வந்து விடுறதில்லை. அவனையும் ஏத்துக்கலாம், பக்தனா ஏத்துக்கலாம். என்னன்னாக்கா அவன் பண்ணிட்டே இருக்கானே. அவன் வந்து பகவானுக்கு தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கும்போது என்னது, ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் அவன் வந்து தூய பக்தனா ஆகி விடுவான். சோ அவனை வந்து பக்தனா ஏத்துக்கணும். அந்த மாதிரி சொல்லியிருக்கான். சோ அவன் வந்து நன்னடத்தை இல்லாதவனாக சுதுராச்சார தோன்றினாலும் அவன் சரியான பாதையில் இருப்பதால் தூய்மையானவனாக ஏற்கப்பட வேண்டும் என்று பகவத்கீதையில் 9.30-31 சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு பகவானுடைய சங்கத்தின் களங்கமற்ற இயல்பே காரணமாகும். பின்ன என்ன அர்த்தம்? பகவானுக்கு தொண்டு புரிய என்னாகும்? களங்கமற்ற தொடர்பு. அவனோட சங்கம் எங்க இருக்கு? பகவான் இடத்தில் சங்கம் வைத்து அவன் வந்து ஜபம் பண்றான், பகவான் கோயில் போறான், சேவா பண்றான், எல்லாம் பண்றான். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, பகவானுடைய தொடர்பு இருக்கிறதுனால இதெல்லாம் களங்கமும் போகிவிடும்.
இதற்கு பகவானுடைய சங்கத்தின் களங்கமற்ற இயல்பே காரணமாகும். பாவம் அவரை தீண்டவே முடியாது என்பதாலும் அவர் அப்பாப்ப வித்தம் எனப்படுகிறார். பாவத்தினால் பாதிக்கப்படுதல் என்னும் கேள்விக்கு அவரிடம் இடமில்லை என்பதால் பாவத்தை போன்று தோன்றக்கூடிய வழியில் அவர் செயல்பட்டால் கூட, இப்ப நம்ம அந்த 1000 10,000 மனைவியை கல்யாணம் பண்ணிருக்கா எவ்வளவு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு கோபியர்கள் உடையெல்லாம் எடுத்துட்டு விட்டார். இதெல்லாம் ஒரு லீலைகள் தான். நம்முடைய பௌதிக கண்ணோட்டத்துக்கு அதெல்லாம் பாவம், ஐயோ இது என்னது இப்படி எல்லாம் நமக்கு தோணும், தப்பாலாம் பண்றாரே அப்படின்னு. பட் அவர் வந்து பாவம் இழைக்காதவர், அப்பாப்ப விதம் எனப்படுகிறார். பாவத்தினால் பாதிக்கப்படுதல் என்னும் கேள்விக்கே அவரிடம் இடமில்லை என்பதால் பாவத்தை போன்று தோன்றக்கூடிய வழியில் அவர் செயல்பட்டால் கூட அவை அனைத்தும் நல்ல செயல்களே. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் மிகுந்த தூய்மையுடனும் பரிசுத்தமானவராகவும் இருப்பதால் அவர் அவ்வப்போது சூரியனுடன் ஒப்பிடப்படுகிறார். ஏன் சூரியனுடன் ஒப்பிடப்படுகிறார்? சூரியனோட கதிர்கள் எல்லா இடத்திலும் விடும். அது ஒரு டர்ட்டா இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு விதையா இருக்கட்டும், எல்லாம் அது வளரவும் செய்யும். டர்ட் எல்லாம் அது கரிஞ்சும் போகும். அப்படியே வந்து இட் வில் கெட் ட்ரைட் அப். கதிர்கள் எல்லாம் அவருடைய சூரிய ஒளிகள் வந்து எல்லா இடத்துலயும் படும். ஆனா வந்து எல்லாத்தையும் சுத்தப்படுத்திவிடும். சூரியனுடன் ஒப்பிடப்படுகிறார். சூரியன் பூமியில் உள்ள பல்வேறு தீண்டத்தகாத இடங்களில் இருந்தும் ஈரப்பதத்தை உறிஞ்சுகிறது. இருந்தும் அது சூரியனாகவே உள்ளது. சூரியனுக்கு அதுல ஒன்றும் பாதிப்பு கிடையாது. உண்மையில் கிருமிகளை அழிக்கும் தனது சக்தியினால் சூரியன் துர்நாற்றம் உள்ள பொருட்களையும் தூய்மைப்படுத்துகிறார். அதனாலதான் இப்ப சம்மர்லாம் வந்து கோதுமையை வெளியில போட்டேன், அரிசி எல்லாம் உணத்தினேன், அது இதெல்லாம் இல்லையா, வெயில் எல்லாம் காய போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் சூரிய ஒளிப்பட்டாலே எல்லாம் இதாயிடும். இந்த ஈரத்தன்மையெல்லாம் போச்சுனாக்கா தென் தேர் ஒன்லி ஃபங்கஸ், ஒன்னும் பூச்சி எல்லாம் வராது. சோ இருந்தும் அது சூரியனாகவே, ஆனால் சூரியன்ல ஏதாவது கம்மி வந்ததா? இல்லவே இல்லை. அது சூரியனாகவே உள்ளது. உண்மையில் கிருமிகளை அழிக்கும் தனது சக்தியினால் சூரியன் துர்நாற்றம் உள்ள பொருட்களையும் தூய்மைப்படுத்துகிறது. பௌதிக பொருட்களில் ஒன்றான சூரியன் இவ்வளவு சக்தியுடையதாக இருக்கும் பட்சத்தில் சர்வ வல்லமை பொருந்திய பகவானுடைய தூய்மைப்படுத்தும் சக்தியினை பற்றி நாம் கற்பனை செய்து தொடங்கினால் அது கூட கடினமே. ஒரு சூரியன், ஆஃப்டர் ஆல் ஒரு சூரியன், அது சூரியனே பகவானுடைய ஒரு கண்ணு அப்படிதான் சொல்லியிருக்கா. சோ என்டையர் பகவானுடைய எப்படி இருக்கும்? அப்ப சூரியனே இந்த மாதிரி எல்லாம் செயல் புரியலாம்னா பகவானுடைய அருள் வந்து நமக்கு கணிச்சே பார்க்க முடியாது. we cannot even imagine. எஸ், இதோட முடிச்சு விடலாம். நம்ம யாரெல்லாம் இருக்கேன்னு எனக்கு தெரியாது கிளாஸ்ல. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் இல்லை நன்னாவே எக்ஸ்ட்ரா எடுத்து க்ளோஸ், அது ஒரு சாப்டர் முடிச்சு விடலாம் அப்படின்னு தான். ஏன்னா அப்புறம் அடுத்த வாரம்னா திரும்பி திங்கக்கிழமை ஆயிடும், கண்டினியூட்டி விட்டு போயிடுறது. ஓகே, இது முடிக்கிறேன். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. अनंत कोटि भक्त वृंद की जय. श्रील प्रभुपाद की जय. जय. ब्रह्मचर्य अमदास ठाकुर जय. जय. हरे महामंत्र की जय. जय. चैतन्य महाप्रभु की जय. जय. भगवद गीता और श्रीमद भागवत ग्रंथ की जय. जय. दादा गोविंद की जय. जय. श्री रामलला की जय. जय. हरि हरि बोल. हरि हरि बोल. देखिए कुछ